எல்லாமே இப்ப மோகன்தாஸ் பிரபுஜியும் புஷ்பா மாதாஜி 2 பேரும் காம்பினேஷன்ல தான் பண்ண சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஊருக்கு போயிடுவாங்க மாதாஜி. அப்புறம் யாரு இப்ப ஒண்ணு பண்ணுங்க, நீங்க எல்லாருமே மோகன்தாஸ் பிரபுஜி நீங்க ஒரு கூகுள் ஃபார்ம் மாதிரி சர்க்குலேட் பண்ணிடுங்க. ஒரு 2 டேட்ஸ் வச்சிருங்க. ஓகே மாதாஜி. ஓகே. உங்க 2 பேரும் போறவங்க எல்லாம் என்னென்ன ஸ்லோகாஸ் மாதாஜி? என்னென்ன ஸ்லோகாஸ்? மாதாஜி நான் பிரபு கிட்ட சொல்லிடுறேன் மாதாஜி. அப்புறம் 31 கிளம்புறேன் மாதாஜி. அதுக்கு முன்னாடி வேணா கேக்குறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னென்ன ஸ்லோகாஸ் மாதாஜி? பிரபு மாதாஜி குரூப்ல போட்டிருக்காங்க மாதாஜி. 7.5 எனக்கு நிறைய இந்த டிசப்பியரிங் மெசேஜஸ் வந்ததுனால நிறைய போயிட்டு இருக்கு. அதுக்குதான் கேட்டேன். போடுறேன் மாதாஜி. ஓகே ஓகே. உங்களுக்கு போட்டு விடுறேன். 9.2 நிறைய 14 ஸ்லோகம் மாதாஜி. ஓகே. நான் உங்களுக்கு மெசேஜ் பண்றேன் மாதாஜி. ஓகேமா. ஓகே ஓகே பண்ணுங்க மாதாஜி. மாதாஜி இல்லன்னா உஷா மாதாஜி நீங்க பண்ணுங்களேன். யூ கேன் டேக் த ஓரல் ரெசிடேஷன் ஆஃப் எவ்ரிவன் along with மோகன்தாஸ் பிரபுஜி 2 பேரா இருந்து. புஷ்பா மாதாஜி வேண்டாம், ஏன்னா அவங்க ஷீல் பி டிராவலிங். எதுக்கு நீங்களே பண்ணிடுங்க. நீங்க 2 பேரும் கோஆர்டினேட் பண்ணிட்டு எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ 2 பேரும் கலந்து குரூப்லயே மெசேஜ் போட்டு 2 டேட்ஸ் கொடுத்துருங்க. give the option to the devotees. அவங்க எந்த டேட் வேணாலும் உங்களுடைய கன்வீனியன்ட் டைம். ஏன்னா பிரபுஜியும் இஸ் இன் பிசினஸ் திங் அண்ட் உங்களுக்கும் ஏதோ அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு நீங்க இந்த இது லிங்க் ஃப்ரைடே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே ஃப்ரீ இருக்காது. தேர்ஸ்டே, ஃப்ரைடே கண்டிப்பா ஃப்ரீயா இருக்கும். இது என்னோட லிங்க். ஐ திங்க் உங்களுக்கு 2 பேருக்குமே ஆப்ஷன் ஹோஸ்ட் கீ கூட உங்களுக்கு தெரியும். அதனால நீங்க அதை யூஸ் பண்ணி நீங்க லாகின் பண்ணிக்கோங்க. ஓகே. ஊருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இதுவும் வேற இருக்கும், உங்களோட கிளாஸஸ் வேற இருக்கும் இல்லையா? அதுக்கு முன்னாடியே முடிச்சுடலாம் இல்லையா? ஆமா ஆமா. நீங்க இப்ப இது 30th முடிக்கணும். இது பிஃபோர் 30th முன்னாடி முடிச்சிடலாமா? ஆமா ஆமா ஆமா. 30th முடிச்சிருங்க. போகாதவங்களை 30th வேணா கேளுங்க. யாரு யாத்திரைக்கு போலயே அவங்கள நீங்க 30th கூட கேளுங்க. நோ இஷ்யூஸ். யாத்திரைக்கு போறவங்க நீங்க அவங்க கிட்ட முன்னாடியே க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகே. அது அடுத்து யாத்திரை இது கேமரா should be on. ஏனா சொல்லுவாங்க. கரெக்ட். கேமரா should be on. You have to keep your eyes closed. Yes. மாதாஜி என்ன கூட 30 முடிச்சா நல்லது மாதாஜி. போன போது நார்ம்ஸ் சொல்லிருக்காங்க how to do the சத்தமா இருக்கு. எஸ். நீங்க எல்லாரும் கண்ணை மூடிக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு நோ இஷ்யூஸ். இப்ப நம்ம நார்மலா தான் பேசிட்டு இருக்கோம். சோ கண்ணை மூடிட்டு நீங்க வீடியோ ஆன் பண்ணிட்டு இப்ப நான் சொல்றேன். திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே இப்படிதான் சொல்லணும். அதாவது அந்த ஃப்ளோ வரணும். அந்த அளவுக்கு நீங்க பழகிக்கோங்க. கண்ணை திறந்தாதான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கும் இல்லையா? சோ எனக்கு என்னவோ அது பழகிடுச்சு. சில சமயத்துல நான் கண்ணை மூடிட்டு தான் கிளாஸ்ல ரொம்ப ஆழ்ந்ததுதான் சொல்லுவேன் நான். அதனால எனக்கு அது பழகிடுச்சு. உங்களுக்கெல்லாம் அது பழகுமான்னு எனக்கு தெரியாது. எல்லாருக்குமே சொல்லலாம் ஈஸியா. கண்ண முடிட்டு ஒரே இடத்துல பார்வை இருக்கும் மாதாஜி. அப்படியே ஒரே பார்வை வச்சாக்கா நீங்க எங்க பாக்குறீங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. இல்ல மாதாஜி, அந்த புக்ல அதுதான் ஞாபகம் வரும். இன்னொன்னு என்னன்னா, it is like a confidence இல்லையா? உங்களை நான் அதாவது the trust and confidence should be always retained. ஓகே. அதனாலதான் கண்ணை முடியணும்னு சொல்லுவாங்க. நான் கண்ணை முடிட்டு தான் இது வரைக்கும் ரிசைட்டேஷனே பண்ணிட்டேன். கண்ணை மூடிக்கிட்டா புக்ல இருக்கிறது அப்படியே கண்ணுக்கு தெரியுது மாதிரி. அதனால புக் லைன்ஸ் தான் நமக்கு தெரியும் மாதாஜி. அடுத்த வார்த்தை எதோட நிறுத்தி இருக்கு, அடுத்த லைன் எதுல ஸ்டார்ட் ஆகுது. how many slokas மாதாஜி? 14மா இல்ல எவ்வளவு? எத்தனை சொல்லுங்க? நான் உங்களுக்கு சொல்லிறேன். நான் சரிங்க மாதாஜி. 5 மட்டும் சொல்றேன் மாதாஜி. நீங்க 5 நான் சொல்றேன். நீங்க 5 மட்டும் தான் படிச்சுன்னு வருவீங்க இல்லையா? ஓரளவு எல்லாமே படிச்சிருக்க மாதாஜி. அந்த சமயத்துல உங்களுக்கு எத்தனை கவுண்ட்னு சொல்லுவாங்க அத்தனை மட்டும் சொல்லிட்டு நாட் பி ஃபுல் இருக்காது. ஆனா அதுக்காக நீங்க குறைச்சி படிச்சுட்டு வரக்கூடாது. 2 நாள்னா 14th சொல்லிடுறோம் மாதாஜி. 2 நாள் கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு பாதி நாளைக்கு பாதி. இல்ல வேண்டாம்.
we'll close actually. அது ஒரு ஒரே பெரிய ஓரளவு இது. படிச்சுதான் இருக்கோம் மாதாஜி எல்லாமே. ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும்தான் இன்னும் படிக்கல, மீதி எல்லாமே ஓரளவு கொஞ்சம் படிச்சிருக்கோம். குழம்புது மாதாஜி. ஆனா கொஞ்சம் இன்னொன்னுக்கு பேரு stuck ஆகும் அப்படியே டக்குன்னு. புரிஞ்சிருச்சு மாதாஜி. ஈஸியா இருக்கு. அடுத்த ஏழு முதல் 2 இருக்கு பாருங்க, அதுதான் வாயிலே நுழைய மாட்டேங்குது. மீதி எல்லாம் வாயில நுழையுது. அது முடியவே முடியல. மீதி எல்லாம் மாதாஜி, ஈஸியா. அதான் மாதாஜி பெஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்க அந்த இது இருக்குல்ல, மீனிங் கொடுத்துருக்காங்கல்ல, மாதாஜி போன தடவை படிக்க தெரியல, இப்ப கொடுத்துருக்காங்கல்ல, மாதாஜி பிரிச்சு சொன்னதுல பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஆமா படிச்சதுல புரியுது, நல்லாவே புரியுது. அது புரியுது பிரபு. மீனிங்ஸ் ஆனா ஒரு சில வார்த்தைகள் ஸ்பஷ்டமா வர மாட்டேங்குது. ஒரு சில பாத்தீங்க 10 வாட்டி சொல்லுங்க மாதாஜி, வந்துரும் கண்டிப்பா வரும். அத பிரிக்கிறது கரெக்டா பிரிக்கல, பிரிச்சு கரெக்டா வந்துடும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामाह्यं तदा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते, गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी, वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஒரு சிறிய பாடலை பாடிவிட்டு இந்த செஷனுக்குள்ள போகலாம். சொல்லி கொடுங்க மாதாஜி. சரி மாதாஜி, ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட். அக்டோபர் 30க்குள்ள முடிச்சிட்டீங்கன்னா நல்லது மாதாஜி. எனக்கு அப்ப மேரேஜ் போகணும் மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே மாதாஜி, தேங்க்யூ. ஜெயமகாலட்சுமி மாதாஜி, ஹிப ஜெய பாடுறீங்களா? என்ன மாதாஜி? ஹிப ஜெயா ஜெய கோரா சந்த அந்த பாட்டு பாடுறேன் மாதாஜி. கௌரங்க அது பாடுறீங்களா? ஹிப ஜெயா ஜெய கோரா சந்த ஆரதி கஷோபா ஜாடவிதவாணி ஜகமோனலோபா விவதக்கே நினிதாய் சன் பாமே கதகதா நிகதே அத்வைத ஸ்ரீனிவாச சத்ரதார ஓரமா இருக்கு மாதாஜி. ஹிமபஜ்ஜே கோரச்சான் ரத்னா சிம்ஹசனே ஹிமபஜ்ஜே கோரச்சான் ரத்னா சிம்ஹசனே ஆரதி கோரே பிரம்ம ஆதி தேவகானே ஆரதி ஹரி கோரி சமாரதுலாய சஞ்சய முகுந்த பசு கோஷாதி காய भजे घंटा बाजे भजे करताला मधुरा मृदंग बाजे परामरसाला अंक बाजे घंटा बाजे माधुर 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 बाजे शंख बाजे घंटा बाजे माधुर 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 बाजे इव बहु कोटि चंद्रादीनि वदन उज्ज्वल काल जेठबाना माला ओरे जहमाला
சிவ சுகநாரதா பிரேமே கத கத பகதி வினோதாதே கோர சம்பாதா இவ ஜய ஜய கோர சந்தே அரதி கோஷோபா ஜானவிதடவானே ஜகமானலோபா ஜகமானலோபா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகான பாடல் இல்லையா? அது அவங்க அந்த இதுலயே பண்ணுங்க, ஏத்தம் இறக்கத்துல வந்து ரொம்ப இழுத்து பாடுவாங்க. அத ஆரத்தி பண்ணும்போது ரொம்ப அற்புதமா இருக்கும் கேட்கறதுக்கு இல்லையா? மீனிங்கா? ஓகே. All glories to the beautiful Arati ceremony of Lord Chaitanya. அனைத்து புகழ்களும் இல்லையா கௌரங்காவனுடைய ஆரத்திக்கே உரித்தானது. This Gaura Arati is taking place in the grove on the banks of Jhanavi. கங்கை நதிக்கரை ஓரத்துல இந்த ஆரத்தி நிகழ்கின்றது என்று சொல்லப்படுகிறது. And is attracting the minds of all living entities in the universe. இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிர் வாழிகளுடைய மனங்களையும் அது ஈர்க்கின்றது. ஓ லார்ட் சைத்தன்யாஸ் ரைட் சைட் இஸ் நித்யானந்தா இல்லையா? அதாவது நம்ம நேரா பார்க்கும்போது லெப்ட்ல நித்யானந்தா இருப்பார், ரைட் சைட்ல கௌரங்கா இருப்பார். அண்ட் இஸ் லெஃப்ட் சைட்ல வந்து கதாதரா பண்ட். ஸோ நியர்பை ஸ்டாண்ட்ஸ் ஸ்ரீ அத்வைதா. அவருக்கு பக்கத்துல வந்து ஸ்ரீ அத்வைதா, எந்த பக்கம் நித்யானந்தருக்கு லெஃப்ட்ல இருக்கிறது. அடுத்து அதே மாதிரி வந்து கதாதாராக்கு பக்கத்துல இருக்கிறவர் வந்து ரைட் சைட்ல ஸ்ரீவாச தாகூரார். ஸோ இவங்க எல்லாருமே ஒரு குடை கீழே இருக்கக்கூடியவர்கள். யாரின் கீழே? அதாவது சைத்தன்ய மகாபிரபு கீழே. லார்ட் சைத்தன்யா ஹேஸ் sat down on a jeweled throne. அதாவது ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட அந்த சிம்மாசனத்தின் மீது சைத்தன்ய மகாபிரபு அமர்ந்திருக்கிறார், எழுந்தருள் இருக்கிறார் என்றுதான் அழகான பதம். ஸோ ஏன்னா டிவைனிட்டி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நம்ம வந்து அமர்ந்திருக்கிறார் என்று சொல்ல முடியாது, எழுந்தருள் இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். மேலும் தேவர்கள், அதாவது பிரம்மா முதல் கொண்ட தேவர்களுடைய தலைமையில் அங்கே ஆரத்தி என்பது நிகழ்கின்றது. காலையில மங்கள ஆரத்தி பண்ணும் பொழுது கூட தேவர்கள் எல்லாம் அந்த சங்கு முழங்குவாங்க இல்லையா? எதற்கு சங்கு முழங்குறாங்க அப்படிங்கறது நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? That means that is the announcement given to the devatas. They will come and assemble. தேவர்களுக்கே அந்த அழைப்பு என்னும் பொழுது நாமெல்லாம் என்ன மாத்திரம் இல்லையா? நம்மளையெல்லாம் ஆளக்கூடிய தன்மையில இருக்கக்கூடியவர்கள் தேவர்கள், இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். அவர்களே வந்து அந்த மங்களாரத்தி, அந்த சங்கு நாதம் வந்த போது அவர்களும் வந்து மங்களாரத்தில கலந்துக்குவாங்க. இறுதியில நிறைவு பெறும் பொழுது கூட சங்க நாதம் வந்து முழங்கப்படும். சோ அதோட வந்து அவங்களும் அந்த ஆரத்தியை முடிச்சுட்டு கிளம்புவாங்க. அது போலதான் இந்த சங்கநாதத்தை நாம வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ பிரம்மர் முதல் கொண்டு தலைமையிலான அனைத்து தேவர்களுமே அந்த ஆரத்திக்கு வந்து கலந்துக்கிறாங்க. நரஹரி ஷரகா and other associates of Lord Chaitanya for him fan him with chamaras. அதாவது அவருடைய டிசைபிள்ஸ் இல்லையா? ஸோ அவர் கொடையின் கீழ் இருக்கக்கூடிய, அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய சைத்தன்ய மகாபிரபுவை வந்து பின்பற்றி செல்லக்கூடிய அவர்கள்ல நரஹரி ஷரகா அப்படிங்கிறவர் ஒருத்தர். மேலும் அவரோட பிற சகாக்கள் எல்லாருமே சாமரங்களை எல்லாம் வீசுகிறார்கள். அண்ட் டிவோட்டிஸ் ஹெட்டட் பை சஞ்சய பண்டிட்டா, முகுந்த தத்தான், வசுகோஷ, ஸ்வீட் கீர்த்தனா. இவங்க 3 பேர் தலைமையில வந்து அழகான கீர்த்தனங்கள் எல்லாம் நிகழ்த்தப்படுகின்றன. கான்சல்ஸ், அதாவது சங்கநாதங்கள், பெல்ஸ், அதாவது மணி அடிக்கிறது, கர்டாலா, அது வந்து நம்ம அந்த இது தாளம் தட்டுறோம் இல்லையா, அது மிருதங்கா, பிளே வெரி ஸ்வீட்லி. இது எல்லாமே வந்து இணைந்து வந்து அழகாக அந்த ஒரு பின்னணி இசை என்பது ஏற்படுத்தப்படுகின்றது. இந்த இசை வந்து கேட்பதற்கு, அதாவது அதை வந்து பருக செய்யக்கூடிய அளவுக்கு வந்து கேட்பதாலே நாம வந்து பருகுகின்ற லெவலுக்கு வந்து ரொம்ப அற்புதமான தேன் போன்று இருக்கக்கூடியது. So the brilliance of Lord Chaitanya's face conquers, அதாவது அவருடைய தேஜஸ் இல்லையா, சைத்தன்ய மகாபிரபுனுடைய அந்த அழகான முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தேஜஸ் எத்தனையோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஆயிரம் அதாவது சந்திரனை கூட வந்து வெற்றி கொள்ள செய்யக்கூடியதாம். அந்த அளவுக்கு அவருடைய திருமுகம் வந்து அழகான இருந்தது.
அந்த garland of the forest flower around his neck shines. அவருடைய கழுத்துல அணிந்திருக்கக்கூடிய அந்த மலர் மாலைகள் இல்லையா, காட்டிலிருந்து பெற்ற அந்த மலர் மாலையாக தொடுத்த அந்த மாலைகளும் வந்து ரொம்ப அழகாக மின்னுகிறது. லார்ட் சிவா, சுகதேவ் கோஸ்வாமி, நாரத முனி ஆர் ஆல் தேர். அங்கெல்லாம் யார் யார் இருக்காங்க? சிவபெருமான் இருக்கிறார், சுகதேவ் கோஸ்வாமி இருக்கார், நாரத மகரிஷி இருக்கார். அண்ட் தேர் வாய்ஸஸ் ஆர் சோக்ட். எல்லாருக்குமே அந்த பேர் ஆனந்தத்துல வந்து அந்த பரவச நிலையில வந்து அவங்களால எதுவுமே பாட பேச எதுவுமே முடியல. தொண்டை வந்து அடைச்சிக்கிறது ஆக்சுவலி. எதனால் அடைத்துக் கொள்கிறது? பகவான் மீது இருக்கக்கூடிய அந்த அதாவது பாத்தீங்கன்னா அன்பினால், பேரன்பினால், இல்லையா தெய்வீகமான அன்பினால் வந்து அவங்களால வந்து அடுத்து என்ன சொல்ல முடியல, எதுவுமே பேச முடியல. அதனால இத வந்து பக்தி வினோத தாகூர் வந்து அவருடைய பார்வையில வந்து இத வந்து பார்ப்பதாக இந்த கௌர ஆரத்தி வந்து எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப அழகான கற்பனை இல்லையா? இத கற்பனைன்றதை விட பக்தி வினோத தாகூர் அவர் உணர்ந்ததை வந்து பாடலாக இங்க கொடுத்திருக்காரு. அதுதான் உண்மை. நம்ம வந்து அத நம்ம வந்து அத யோசித்து அந்த நிலைக்கு நம்ம வந்து யோசிக்கணும்னா அது நம்ம கற்பனையில போய் தான் நம்ம யோசிக்க முடியும். நமக்கு உண்மையிலே அதை வந்து இன்னும் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் என்பது நமக்கு இல்லை இல்லையா? இன்னும் நம்ம கனிஷ்ட அதிகாரி நிலையில தான் இருக்கும். எப்ப நாம வந்து மத்தியம அதிகாரி மற்றும் உத்தம அதிகாரி இந்த நிலைக்கெல்லாம் போகணும்னா நம்ம இன்னும் பிராக்டிஸ் தான் ரொம்பவுமே பண்ணணும். உஷா மாதாஜி, நான் உங்களுக்கு ஹரே கிருஷ்ண மாதாஜி, உங்களுக்கு நான் இதை ஷேர் பண்ணிடுறேன் மாதாஜி. கேட்டிருந்தீங்க இல்லையா உஷா? ஆமா. ஈஷோ வேற என்ன வேணும் மாதாஜி? ஈஷோ, நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். நான் இது கொடுத்துட்டேன், இன்ட்ரோ கொடுத்துட்டேன் நானு. ஓகே. நான் நீங்க நடத்தும் போது நோட்ஸ் எழுதிருந்தேன்ல, அதுதான் நாளைக்கு இது பண்ண போறேன். சரி, அதை வச்சுதான் பண்ண போறேன் நானு. கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. மூணுமே கொடுத்துருக்கேன் மாதாஜி. என்னோடி என்ஓஏ அண்ட் ஈஷோ. ஈஷோ அண்ட் என்ஓஏ ரொம்ப நல்லா இருக்கும். என்னோடி அவ்வளவு டெப்தா இல்ல மாதாஜி. சோ அதனால நீங்க கொடுத்த நோட்ஸ் நான் வச்சுட்டு இருக்கேன். நான் இது நோட்ஸ்ல எழுதிட்டு இருக்கேன், நான் நோட்புக்ல எழுதிட்டு இருக்கேன். அது நான் வந்து நம்ம ஃபுல்லா இதையும் பண்ணுங்க, அப்புறம் பேரலா தியரியும் அந்த புக்கும் பண்ணுங்க நீங்க. ஓகே. இல்ல, நான் இது சொல்லியிருக்கேன். நான் இந்த ஈஷோ உபநிஷத் வந்து ஸ்லோகா ரெசிடேஷன் மாதிரி சொல்லியிருக்கேன். ஆமா, பண்ணுங்க, நோ இஷ்யூஸ். அது வேதம் இருக்கிறதுனால படிங்கோ, உடம்புக்கு நல்லது அப்படின்னு. கரெக்ட் இல்லையா? ஓகே, நாம இன்னைக்கு குட் லக் மாதாஜி, பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு 18வது அத்தியாயம் மாடியூல் 3 பகவத்கீதை இந்த அத்தியாயத்தோட நிறைவு பெறுகிறது. அதுக்கப்புறம் நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன் அண்ட் ஈஷோ நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஃபாஸ்டா மூவ் ஆயிடும். நம்ம லெவல் 2 லெவல் 3 மாதிரி இருக்காது. எல்லாமே அப்ளிகேஷன் பார்ட். அதனால நீங்க முதல்லயே ஒரு வாட்டி எல்லாம் படிச்சுட்டு வந்துடணும் நீங்க. ஸோ தட் உங்களுக்கு கிளாஸ்ல எடுக்கும்பொழுது அது ரொம்ப ஈஸியா போயிடும். அந்தந்த அத்தியாயத்தை நீங்க அப்பப்ப படிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா ஈஸியா போயிடும். ஓகே. ஏன்னா 2-3 சாப்டர்ஸ் கலந்துதான் அவங்க அந்த பிபிடிஸே பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு சீக்கிரமா முடிச்சுட்டாங்க. அந்த என்னோடி எல்லாமே ஃபாஸ்டா முடிஞ்சது. ஈஷோ தான் கொஞ்சம் லென்த்தியா இருந்தது. ஈஷோ கொஞ்சம் ஒரு ஸ்லோகமா வந்து இதுவா இருக்கும். ஆமா, ஈஷோ வந்து கொஞ்சம் லென்த்தி இருந்தது. உதாரணம் நிறைய வந்து கொடுத்திருக்காரு, ரெஃபரன்ஸ் நிறைய உதாரணம் கொடுத்திருக்காரு நிறைய. பிரபுபாதா. ஆமா, how it is associated with the other அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கு. இது கூட பாத்தீங்கன்னா you have only 1 PPT தான். இவ்வளவு ஸ்லோகங்கள் இருக்கு. ஆனா இத்தனை 43 ஸ்லைட்ஸ் இருக்கு. ஓகே. அட்லீஸ்ட் இந்த வாரம் நெக்ஸ்ட் வீக் முடிச்சிடலாம் நம்ம. ஓகே. அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் வீக் 23rd வந்து உங்களுக்கு மண்டே வருது இல்லையா? சோ நம்ம இந்த நீங்க 23rd வந்து கிளாஸ் எடுக்கலாமா அப்படின்னு பாக்க. சரஸ்வதி பூஜைல இன்னைக்கு. ஆமா, 23rd விஜயதசமி, அதாவது ஆயுத பூஜை. 24 தான் தசமி, விஜயதசமி. சோ அதனால டியூஸ்டே அண்ட் மண்டே ஐ திங்க் கிளாஸஸ் வந்து கஷ்டம்தான் எல்லாரும் அட்டென்ட் பண்றது. அதனால ஆன வரைக்கும் மார்னிங் பாகவதம் கிளாஸ் மட்டும் வச்சுக்கலாம். மிச்சம் எல்லாம் நம்ம வந்து வி கேன் போஸ்ட்போன். ஆக்சுவலி நான் என்ன பண்றேன், இந்த ஃப்ரைடே வந்து எடுத்துக்கிறேன் நான். ஓகே. இந்த தர்ஸ்டே ஃப்ரைடே உங்களுக்கு எல்லாம் ஓகேன்னா ஐ திங்க் யாரெல்லாம் கொலு வச்சிருக்கீங்களோ எனக்கு தெரியாது.
இருக்கு, எங்க வீட்டுல இருக்கு. வாங்க வந்து வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போங்க மாதாஜி. எங்க வீட்டுல இருக்கு மாதாஜி. கொலு இல்லாட்டாலும் வருவாங்க மாதாஜி, எல்லா சுமங்கலியும் வருவாங்க, வெத்தலை பாக்கு கொடுக்கணும். மண்டே டியூஸ்டே உங்களை யாரையும் நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. ஏன்னா ஈவினிங்ல தான் உங்களுக்கு வந்து நிறைய வேலை இருக்கும் இல்லையா? மார்னிங் அவ்வளவு இருக்காது, பட் ஈவினிங் கண்டிப்பா உங்களுக்கு நிறைய வேலை உண்டு. அதனால நிறைய பேர் நீங்க வீட்டுல பாத்துக்கிறதுனால என்னோட கிளாஸஸ் நான் கண்டிப்பா வைக்கல. ராதிகா மாதாஜி கிளாஸஸ் ராதிகா மாதாஜி கிட்ட கேட்டுக்கோங்க. ஓகே. இன்ஃபேக்ட் எல்லா கிளாஸஸ் எக்ஸப்ட் லெவல் 1 தவிர மிச்ச எல்லா கிளாஸஸ்மே டீச்சர்ஸ் லெட் தெம் டேக் த கால் அண்ட் பேஸ்ட் ஆன் த டிவோட்டிஸ் அக்செப்டன்ஸ். அவங்க ஓகே மாதாஜி நாங்க கிளாஸ் எடுத்துக்கிறோம், நாங்க நோ ப்ராப்ளம்னா நீங்க வைங்க. இல்ல எனக்கு கிளாஸ் வேண்டாம் அப்படின்னு நிறைய மெஜாரிட்டி சொன்னாங்கன்னா நீங்க அதுக்கு அடுத்த வாரம் ஒரு வாரம் போஸ்ட்போன் பண்ணிக்கோ. நோ இஷ்யூஸ். நான் இது நாளைக்கு கூட 6 வரைக்கும் தான் எடுக்கிறேன், 6:30 மேல இல்ல அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன் நானு. சரின்ட்டாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம், நோ இஷ்யூஸ் ஆக்சுவலி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வச்சிருக்கோம் மாதாஜி. கண்டிப்பா எல்லா மாதாஜி வந்து வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போகணும். கண்டிப்பா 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 மாதாஜி பண்ணிக்கிறேன் மாதாஜி. எங்க வீட்டுல கூட கிரேட் மாதாஜி, கிரேட். ஹரே மாதாஜி கிருஷ்ணா. எங்க வீட்லயும் கொலு வச்சிருக்கோம் மாதாஜி, அவசியம் வாங்க மாதாஜி எல்லா மாதாஜிங்களும். கரெக்ட். எங்க வீட்டுக்கு வாங்க மாதாஜி. ஷூர் ஷூர் ஷூர். தேங்க்யூ ஆல் ஃபார் யுவர் அன்பா நீங்க கூப்பிடுறத வச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எதிர்பார்க்கிறேன். எல்லாரும் வந்து பார்த்து சந்தோஷப்படணும். எங்க குடும்பத்தை அனைவரையும் வாழ்த்தணும்னு வேண்டிக்கிறேன் மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா மனப்பூர்வமான வாழ்த்துக்கள், பிரார்த்தனைகள். எல்லா மாதாஜிஸ் ஃபேமிலியிலுமே பகவான் வந்து அனைத்து இப்பெல்லாம் நீங்க தேவர்கள் எல்லாம் வச்சிருப்பீங்க இல்லையா? அந்தந்த ஏதாவது ஸ்டோரியா இருக்கும் இல்லையா? ஒரு பார்க்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல சூழல் உங்க வீட்டுல எல்லார் வீட்லயுமே வந்து இந்த கொலு மாத்திரம் கிடையாது, கொலுவை போல உங்க வீட்லயும் வந்து நிம்மதியும் அமைதியும் பக்தியும் இல்லையா தெய்வீகமான நிலை வந்து உங்க வீட்டுல எப்பொழுதுமே நிலை கொள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோட நான் இன்னைக்கான இந்த செஷன் ஆரம்பிக்கிறேன். ஸோ பகவத்கீதா இஸ் finished in 17 chapters. இப்ப நம்ம படிக்க போறோம் இல்லையா? 17 அத்தியாயத்துல எல்லாமே முடிச்சிட்டோம் நம்ம. இப்ப 18வது அத்தியாயம் என்னன்னா, 17 அத்தியாயங்களை நம்ம என்ன படிச்சோமோ அதனுடைய சாராம்சம் வந்து அது சம்மரி மாதிரி நம்ம இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். மேலும் இந்த அத்தியாயத்துல நமக்கு ஸ்லோகங்கள் பாத்தீங்கன்னாக்கா என்ன 5 விதமான ஃபேக்டர்ஸை பத்தி நம்ம படிப்போம் இல்லையா? பகவத்கீதையில எத்தனை ஃபேக்டர்ஸ் பத்தி படிக்கிறோம் நம்ம? என்னென்ன காரணங்களுக்காக பகவத்கீதை என்னென்ன காரணம் பிரகிருதி, பரமாத்மா, காலம், கர்மா. இந்த 5 பத்தி படிக்கிறோம்ல, அதை பத்தி தான் நம்ம இங்க இடத்துல இத ஒரு செயலுக்கான காரணம் என்ன, ஒரு செயலுடைய எதனால செயல் உருவாகின்றது, அதை செயல்படுத்துவது யார் என்றது எல்லாமே இந்த அத்தியாயத்துல நாம பார்க்கத்தான் போகின்றோம். பிரகிருதி, புருஷா இல்லையா, அண்ட் தென் ஜீவா, அண்ட் தென் காலா அண்ட் கர்மா இல்லையா? இந்த 5 ஃபேக்டர்ஸ் தான். இதுல 5 ஃபேக்டர்ஸ் அவுட் ஆஃப் 5 ஃபேக்டர்ஸ் 4 ஆர் ஆல்வேஸ் தேர், அதர் எட்டர்னல். ஆக்சுவலி ஒன்லி கர்மா இஸ் டைனமிக் இல்லையா? Kala is eternal, it will be there always. And then Purusha is always there இல்லையா? பரதம புருஷா பகவான், நாம் எல்லாம் செகண்டரி புருஷா இல்லையா? சோ ஜீவாத்மா, பரமாத்மா. இந்த பிரகிருதியும் உண்டு. ஆனா இந்த பிரகிருதி வந்து படைக்கப்படும், ரட்சிக்கப்படும், மீண்டும் வந்து அவருக்குள்ளேயே அடங்கும், மீண்டும் அதேதான் வந்து வெளியே வரும். சோ அழிவு என்பது கிடையாது. இங்க தற்காலிகமான நிலையை மட்டும்தான் நம்ம பார்ப்போம். பிரகிருதி அழிவடைவதே கிடையாது, அதுவும் நித்தியமான ஒன்றுதான். ஓகே, சோ தெரிஞ்சுக்கணும் நம்ம. இன் எவ்ரி சாப்டர் ஆஃப் பகவத்கீதா, லார்ட் கிருஷ்ணா stresses the devotional service unto the supreme personality of Godhead is the ultimate goal of life. இல்லையா? சோ ஒருவருடைய வாழ்க்கையில வந்து உன்னதமான இலக்கு எதுன்னா பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுதான். ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே நம்ம பக்தியை பத்தி தான் நம்ம பாக்குறோம். எஸ், வேற யோகங்களை பத்தி சொல்றோம், ஆனா அந்த யோகத்தை விட மேன்மையானது பக்தி யோகம் என்பதை பற்றியும் நாம வந்து பார்க்கின்றோம். The same point is summarized in the 18th chapter as the most confidential path of knowledge. அதாவது மிக மிக ரகசியமான அதாவது பாதை. எதற்கு பாதை? ஞானத்திற்கான பாதை அது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமாக இந்த 18th chapter வந்து நாம கண்டிப்பா வாசிக்க வேண்டியதுதான். இதுல கர்ம யோகத்தை பற்றியும் பேச போறோம், தியான யோகத்தை பற்றியும் பேச போறோம், ஞான யோகத்தை பற்றியும் பேச போறோம், மற்றும் பக்தி யோகத்தை, 4 விதமான யோகங்களை பற்றி நாம கண்டிப்பா பேசுவோம். வர்ணாசிரம முறைப்படி பத்தி பேசுவோம்.
குணாதிசயங்கள்ல செய்யக்கூடிய 3 குணங்கள் இந்த பௌதீக இயற்கை எவ்வாறு செயல்படுகின்றது, அந்த குணாதிசயங்கள் வந்து ஒரு உயிர்வாழி அவன் எவ்வாறு இயங்குகின்றான், அவனுடைய செயல்பாடுகள் என்ன, சுபாவம் இல்லையா, நடத்தை இல்லையா, அவனுடைய தீர்மானங்கள், அவனுடைய சந்தோஷத்திற்கான ஒரு இலக்கு எது, மூல காரணம் என்ன, எதை கொண்டு அவன் சந்தோஷம், எப்படிப்பட்ட சந்தோஷம் வந்து சத்வத்துல இருக்கு, ரஜோல இருக்கு, தாம்சிக்ல இருக்கு, இப்படி எல்லாவற்றையுமே நாம வந்து இந்த ஒருவன் சத்வத்துல இருந்தா எவ்வாறு செயல்படுவான், ரஜோல இருந்தா அவனுடைய கர்மத்தை அவன் எவ்வாறு செயல்படுத்துவான், அதே மாதிரி தாம்சிக்ல இருந்தா அவனுடைய கர்மம் எவ்வாறு இருக்கும், இத பற்றி எல்லாம் நம்ம வந்து இந்த அத்தியாயத்துல வந்து நம்ம கண்டிப்பா படிக்க போறோம். மேலும் ஈஸ்வரா அந்த பரம்பொருள், ஜீவா இந்த ஜீவன், பிரகிருதி இந்த பௌதீக இயற்கை, காலா நித்தியமான அந்த காலன் ரூபம் கூட பகவான் தான், கர்மா செயல்பாடுகள், இந்த கர்மா மட்டும்தான் வேறுபடுமே வழிய மிச்ச 4மே வந்து நித்தியமானது. சோ இப்ப கம்பேரிசன்ஸ் எல்லாம் பாக்குறோம். நம்ம சாப்டர் 1ல நம்ம என்னென்ன படிச்சோம் அப்படிங்கிற ஒரு ரீகேப் வந்து கொடுத்திருக்காங்க இங்க. Krishna always protects his surrendered devotees, the Pandavas, and thus they are ensured of victory regardless of all material odds. இது நமக்கும் ஒரு படிப்பினை தான் இல்லையா? சோ பக்தி த்ரூ பகவத்கீதா சாப்டர் 1 சாப்டர் 2ல என்னெல்லாம் நம்ம பாக்குறோன்றத பாக்குறோம். அர்ஜுனன் வந்து இறைவன் தாழ் பணிந்தான் இல்லையா, பரமாத்மாவுடைய தாழ் பணிந்ததால், புல் சமர்ப்பணமானதால் அவன் சுலபத்துல வந்து போர்ல வெற்றி கொள்ள முடியவில்லை. ஏன்னா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க தான், பெரிய படை. இவங்க வந்து இவங்களுக்கு 7 அக்ரோனி சேனை தான், அவங்க வந்து 11 அக்ரோனி சேனையோட இருந்தாங்க. 4 அக்ரோனி சேனைகள் வந்து பின்தங்கியவர்கள். சோ சல்லியனுடைய அக்ரோனி சேனை இவங்களுக்கு வந்திருந்தா இருவருமே சமமாக இருந்திருப்பார்கள். ஆனால் துரியோதனன் சகுனி வஞ்சகமாக வந்து நாடகமாடி வேடம் போட்டு சல்லியனை அவன் தரப்பில் அழைத்து சென்று விருந்து உண்ண செய்து விட்டார். அந்த விருந்து சாப்பிட்டது, அவனுடைய சோற்றை சாப்பிட்டதால் வந்து அவனுக்கு வாக்குறுதி அளித்து விட்டதால் சல்லியன் வந்து அவர்கள் தரப்பில் இருந்து போர் புரிய. சல்லியன் எப்படின்னா, அவன் முன்னாடி யாராவது எதிரில இருந்தாங்கன்னாக்கா அவர்களுடைய பலம் வந்து அதாவது எவ்வளவு பலம் அவங்க கிட்ட இருக்கோ அதை விட பன்மடங்கு பலம் இவனுக்கு வந்து சேரும். அதனாலதான் சல்லியனை வந்து தோற்கடிப்பதும் வந்து அவ்வளவு சுலபமானது கிடையாது. அதனாலதான் தர்மராஜரை வச்சுதான் வந்து அவனுடைய நாம எந்த பாயிண்ட்ல வந்து நம்ம ஹையஸ்டா இருக்கோமோ அந்த பாயிண்ட்ல அவன் பன்மடங்கா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில அவனுடைய வலிமையை குறைத்து இல்லையா, சல்லியனுடைய வலிமையை குறைத்து அதுக்கப்புறம் வந்து அவனை வெற்றி கொள்ள செய்தார்கள். இப்படி மகாபாரத போர் வந்து அவ்வளவு சுலபமாக முடியவில்லை. பகவான் எவ்வளவோ சூதுகள் செய்தார் இல்லையா. சோ கர்ணனிடத்திலிருந்து அர்ஜுனனை காத்தார், நாகாசுரத்திலிருந்து ரட்சித்தார் இல்லையா. சோ அவன் வந்து சேற்றில் விழுந்த அந்த சக்கரத்தை வந்து எடுக்கும் பொழுதுதான் வந்து அதுதான் சந்தர்ப்பம் உனக்கு அர்ஜுனா, அவன் மீது அம்பு ஏய், இதை விட்டால் அவனால வெல்ல முடியாது, இந்த தருணத்தை விட்டால் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிராயுதபாணியாக இருந்த சமயத்திலே வந்து அவனை வந்து வதைத்தெறிந்தார். இப்படி இவன் துரோணாச்சாரியார் வந்து ரொம்ப பவர்ஃபுல் இல்லையா, வித்தைகள் எல்லாம் அறிந்தவர். அவர் தன்னுடைய சீடர்களுக்கெல்லாம் வித்தையை வந்து வாரி வழங்கியவர். ஆனாலும் அவரிடத்தில் அநேக அஸ்திரங்கள், திவ்ய அஸ்திரங்கள் இருந்தது. அவ்வளவு சுலபத்துல வந்து துரோணாச்சாரியாரை வந்து வெல்ல முடியாது. ஆனால் அவருக்கு ஒரு பலவீனம் என்ன என்றால், தன் பிள்ளை மீது தாம் கொண்டிருந்த அதாவது அன்பு என்ற பெயர்ல வந்து மோகத்தை வளர்த்திருந்தார் அவர். அங்கே அன்பை தவிர மோகம்தான், தன் பிள்ளை தன்னால மட்டும்தான் ரட்சிக்கப்படும் என்று ஏற்கனவே அவனுக்கு ரட்சணைக்குரிய கவசத்தையும் அவன் வந்து இங்கு ஒரு கண்ணாக படைத்திருந்தார் அவர் இல்லையா. ஆனாலும் கூட அவர் வந்து தன் பிள்ளையின் மீது இருந்த மோகத்தை அவர் விடவே இல்லை. எப்படி தன்னுடைய எப்பொழுது நான், எனது, என்னால், எல்லாம் அப்படிங்கிற நினைக்கிறோமோ அதுதான் மோகம். அதுதான் நம்ம வந்து அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. அந்த இது வந்து ஸ்தானம். அதனால்தான் அவர் ஆச்சாரிய ஸ்தானத்தை அடையவில்லை. இறுதியில் அவர் அஸ்வத்தாமன் மரணிக்கவில்லை என்ற பொழுது அங்கே கண்ணனோட உரையாடல் வந்து நிகழ்ந்த பொழுது அவரே தானாக அந்த மரணத்தை வந்து ஸ்வீகரித்தார். ஈவன் பீஷ்மரும் அதே மாதிரிதான், சிகண்டி வந்தால் நான் கண்டிப்பாக என்னுடைய ஆயுதங்களை எல்லாம் சமர்ப்பித்து விடுவேன் அப்படிங்கிறதையும் வந்து அநேக அழிவுகள் எல்லாமே வந்து பகவான் வந்து ரட்சித்தார் பாண்டவர்களை. இல்லை என்றால் பாண்டவர்களால் வெற்றி கொள்ளவே முடியாது. அவர்கள் என்னதான் தர்மத்தின் தரப்பில் இருந்தாலும் தர்மத்தை வந்து தர்மமே அவர்களை ரட்சிக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. குந்தி தாயார் சொல்வார், என்னுடைய பிள்ளைகள் வந்து கண்ணனால் வந்து ரட்சிக்கப்படுவார்கள் என்ற அந்த உறுதி வந்து குந்தி தேவிக்கு 100% இருந்தது, அந்த நம்பிக்கை.
அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். அந்த ஸ்ட்ராங் கன்விக்ஷன் நமக்கு இருக்கணும். குந்தி தேவிக்கு இருந்த அந்த அந்த உறுதி ஒவ்வொரு பக்தனிடத்திலுமே இருக்க வேண்டும். இறைவன் நமக்கு கடினமான சூழலை கொடுப்பதில்லை. நம்முடைய கர்ம பலனால் நாம் அந்த கடினமான சூழ்நிலை எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. ஆனால் அந்த எதிர்கொள்வதற்கான திறனை பகவான் நமக்கு கொடுப்பார். எப்பொழுதுன்னா நாம் அவரையே நம்பி அவர் தாழ் பணியும் பொழுது நம்மள எல்லா இடத்திலுமே அவர் நமக்கு ரட்சணை உண்டு. நல்லது, என்ஷூர்ட் ஆஃப் விக்டரி ரிகார்ட்லெஸ் ஆஃப் ஆல் மெட்டீரியல் ஆர்ட். நமக்கு கூட அநேக கடினங்கள் உண்டு இந்த பிரபஞ்ச வாழ்க்கையில இல்லையா? அப்படிப்பட்ட கடினங்களை எல்லாம் நாம சுலபத்துல கடந்து செல்வதற்கு இறைவனுடைய கருணை என்பது நமக்கு வேண்டும். அதனால நாம் எப்பொழுதுமே பகவானிடத்தில் சரணாகதி அடைந்த பக்தர்களாக ஆனால் பகவான் நமக்கு கண்டிப்பாக அவரின்றி நமக்கு வேற எதுவுமே இல்லை இங்க ரட்சணை என்று உணர்ந்து அவர் பாதங்களில் நாம் சமர்ப்பித்தால் அதுதான் உண்மை. ஆனால் அதை உணர்வதற்கான நமக்கு ஒவ்வொரு செயலிலுமே நாம் அதை உணர்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். உணராமல் பிளைண்டா நம்ம வெல்றது அது ஸ்டேபிளா இருக்காது. பிளைண்டா நம்ம கேட்டதால போய் விழுந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு காலகட்டம் வரும்பொழுது அது நம்பலாமா வேணாமான்ட்டு நம்ம நினைக்க ஆரம்பிக்கும் இல்லையா? டிஸ்ட்ராக்ஷன் கண்டிப்பா வரும். அதனால்தான் உணர்ந்து அறிந்து நாம கண்டிப்பாக நம்மளுடைய மனதை பகவானின் பாதங்களில் சமர்ப்பிக்க வேண்டும். இதை பற்றி ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அங்கேயும் பக்தி, அதாவது பாண்டவர்களுடைய பக்தி அங்கே அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணா இஸ் கால்ட் அஸ் அச்சுதா இல்லையா? தவறு விழாதவர். நாம் எல்லாருமே தவறி விழுந்தவர்கள் தான். அதாவது யாரெல்லாம் கட்டுண்ட நிலையில் இருக்கிறோமோ அவங்க எல்லாம் தவறி விழுந்தவர்கள். மேலும் பகவான் சுதந்திரமானவர். அவர் விடுதலை கூட கிடையாது, சுதந்திரமான நிலை கொண்டவர். இது அனாதி இல்லையா? ஆனால் எப்பொழுதுமே அவர் தவறி விட மாட்டார். ஆனால் தன்னுடைய பக்தர்களை எப்பொழுதுமே அவர் ரட்சிக்காமலும் இருந்தது கிடையாது. பகவானே நமக்கு சேவகம் புரியுற அளவுக்கு அதாவது செய்யக்கூடிய தன்மை யாரிடத்தில் இருக்கின்றது என்றால் ஒரு தூய பக்தரிடத்தில் இருக்கின்றது. அர்ஜுனருக்கே அவர் தேர் ஓட்டினார். ஏனென்றால் அர்ஜுனன் ஒரு தூய பக்தன், நண்பன் மற்றும் பொறாமை கொள்ளாதவன். இதெல்லாம் அவனுடைய குவாலிட்டிஸ் ஆக்சுவலி. சாப்டர் 2ல எஃபெக்ட்ஸ் ஆஃப் பக்தி ஆர் நெவர் லாஸ்ட் இல்லையா? அதாவது நம்ம இந்த செகண்ட் சாப்டர்ல நம்ம கர்ம யோகத்தை பற்றி படிக்கிறோம், அடுத்து ஞானத்தையும் படிக்கிறோம், அதுக்கப்புறம் புத்தி யோகத்தை பற்றி படிக்கிறோம் இல்லையா? ஞானம் கலந்த பக்தியை பற்றி படிக்கிறோம். சோ பக்தி செய்ய செய்ய நமக்கு ஞானம் தானாகவே அபிவிருத்தி அடையும். மேலும் பக்தாஸ் ஆர் ரெசல்யூட் இன் தேர் பர்பஸ். விவசாயாத்மிக புத்திர் ஏகேக்கு குருநந்தன பகுஷாக்கா அந்த ஸ்லோகத்தையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ ஸ்திரமான புத்தி, ஏதாவது சிதாதி முனியை பற்றி நம்ம படிச்சோம். பிக்சட் மைண்ட், நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி பகவானின் திருப்பாதங்களில் நாம் நிலை கொள்ளுதல், அதுதான் சமாதி. சோ பக்தி இஸ் பியாண்ட் த மோட், மெட்டீரியல் மோட். திரைகுண்ய விஷயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுனா இல்லையா? சோ அந்த ஸ்லோகம் இது. பக்தி இஸ் பியாண்ட் த மெட்டீரியல் மோட்ஸ். இந்த பௌதீக தளத்திற்கு அப்பாற்பட்டதுதான் பக்தி. எது வரைக்கும் நாம் இந்த பௌதீகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோமோ அது வரைக்கும் பக்தியினுடைய உயர்வான நிலையை நாம் உணரவில்லை என்று பொருள். ஏதோ நாமளும் ஒரு 5% 10% போக்கஸ்டா பக்தி பண்ணறோம், அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். முழுமையான பக்தி எப்போனாக்கா உணர்ந்து அறிந்து அதுக்கப்புறம் நம்முடைய பாவத்தில் நாம் செயலாற்றக்கூடிய விதத்தில் அதை நம்ம வெளிப்படுத்தினோம் என்றால் அதுதான் உண்மையான பக்தி. அந்த நிலையில் நாம இந்த பௌதீக குணங்கள் எல்லாம் வேறுபட்ட நிலையில இருப்போம். நம்ம கீர்த்தன்ஸ் எல்லாம் எதுக்கு பண்ண சொல்றாங்க அப்படின்னாக்கா, கீர்த்தன் செய்யும் பொழுது நம்மள நாம மறந்து விடுகின்றோம். மெய் மறந்த நிலையில் பக்தி கொள்வது. அப்போ அந்த ரியலைசேஷன் பாவம் எல்லாமே வேறுபட்ட நிலையில் இருக்கும் இல்லையா? சென்ஸ் கண்ட்ரோல் இஸ் பாசிபிள் ஒன்லி பை டெடிகேட்டட் பக்தி அன்டு கிருஷ்ணா. மத் பர தானி சர்வாணி சம்யாமி யுக்த அஸ்தித மத் பரக. ஸ்லோகங்கள் நம்ம பார்க்கலாம். அப்போ அது இந்த செகண்ட் சாப்டர் ரொம்பவுமே அற்புதமான சாப்டர் இது. இந்த மாதிரி ஸ்லோகங்களே நம்ம ஒரு வாட்டி பார்க்கலாம் இல்லையா? புலன்களை கட்டுப்படுத்துவது. இந்த செகண்ட் சாப்டர்லயும் நாம பக்தியினுடைய மேன்மை, இறுதியில அதாவது ஞானத்தை அபிவிருத்தி செய்து பக்தி கொள்ளுதல், அதை பற்றி தான் நாம படிச்சோம். மேலும் தேர்ட் சாப்டர்ல ஒர்க் விச் இஸ் நாட் டன் ஃபார் சாட்டிஸ்பாக்சன் ஆஃப் விஷ்ணு காசஸ் பாண்டேஜ் இன் த மெட்டீரியல். யஜ்ஞார்த்த கர்மனோன்ற இல்லையா? ஒன் ஹூ ஹேஸ் டு டிவோட் ஆல் ஒர்க்ஸ் இன் கிருஷ்ணா சர்வீஸ் மயி சர்வாணி கர்மாணி லிம்பியந்தி இல்லையா? அந்த ஸ்லோகம். சோ அதனால எந்த ஒரு செயல் செய்தாலுமே இறைவனுடைய திருப்திக்காக எண்ணிக்கொண்டு நாம செயலாற்ற வேண்டும்.
அவ்வாறு நாம் செயலாற்றும் பொழுது இந்த பௌதீக பந்தங்களிலிருந்து நாம வந்து விடுதலை பெறுகிறோம். எது வரைக்கும் இந்த பௌதீக செயல்களுடைய நோக்கத்தை கொண்டு நாம் செயல்படுத்துகின்றோமோ அது வரைக்கும் நாம கட்டுண்ட நிலையில தான் இருப்போம் இல்லையா? அதனால எல்லா சேவைகளுமே பகவானுடைய திருத்தொண்டாக அவருக்காக அர்ப்பணித்து நாம் செய்ய வேண்டும். உண்மையில அது நம்ம கடமையாக இருக்கலாம். ஆனால் இந்த கடமையும் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதாவது செயல், அதை நாம கண்டிப்பாக ஏற்று நடக்க வேண்டும். கிருஷ்ணாஸ் டிவைன் அப்பியரன்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டிஸ் ஆர் அண்டர்ஸ்டுட் பை ஒன்லி பக்தி. இது 4th சாப்டர்ல இல்லையா? சோ ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதா, முதல்லயே அந்த பகவத்கீதை வந்து யாருக்கு சொல்லப்பட்டது இல்லையா? மேலும் அது காலப்போக்கில் அதனுடைய நிலை என்ன ஆனது, எதற்காக பகவான் மீண்டும் இந்த பகவத்கீதை பேசும்படியான சூழ்நிலை ஏற்பட்டது, இதெல்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா? சோ தெய்வீகமான மன்னர்களால் அது எடுத்து வரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அந்த சங்கிலி தொடர்பு வந்து விட்டு போனதால் இப்போ வந்து மீண்டும் வந்து எடுத்துரைக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை வந்து பகவான் வந்து அமைத்து கொண்டார். சோ இங்க ஞானத்தை, போர்க்களத்தை உபயோகப்படுத்தி பகவான் வந்து ஞானத்தை பற்றியான போதனை இல்லையா? பக்தி, ஞானம், கர்மம் இவற்றை எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமாக விளக்கி இருக்கார். சோ சாப்டர் 5 நம்ம வந்து கிருஷ்ண உணர்வு இல்லையா? கர்மயோகா இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லையா? நிஷ்காம கர்மயோகத்தை பற்றி நம்ம படிக்கிறோம். சோ ஒன்று நமக்கு நன்னா தெரியணும், நாம எதையுமே இந்த இடத்துல சுகிப்பது கிடையாது. எவ்வாறு ஓர் உடலில் அங்கங்கள் இருக்கின்றதோ அங்கங்கள் தனித்து சுகிக்காது இல்லையா? இந்த உடலோடு ஒட்டிண்டு இருக்கும் பொழுது நாம தான் எதையாவது ஒரு சுச்சுவேஷனை நம்மளால மனதளவுல நம்ம சந்தோஷத்தை கொள்ள முடியும். அதை விடுத்துட்டு கையை ஒரு தனியா இல்ல கண் ஒரு தனியா வந்து சுகிக்குமா? கண்டிப்பா கிடையாது. எல்லா அங்கங்களும் ஒன்று போல இணைந்த இந்த உடல் இருக்கும் பொழுது மட்டும், ஓர் உடலால் மட்டுமே, அது போலதான் இந்த அதாவது முழுமையான அந்த இது வந்து ரூபம் வந்து எல்லாம் வல்ல இறைவனுக்கு தான் சேரும். நாம் எல்லாமே அவரிடந்து தோன்றிய பின்ன பகுதிகள். ஆனால் நாம சுகிக்கிறோம் என்பது சொல்றவங்க எல்லாம் வல்ல இறைவன் சுகிக்கிறார் என்பதுதான் பொருள் ஆக்சுவலி. சோ ப்ரொப்ரேட்டர், அனைத்து யக்னங்களையுமே அவர்தான் வந்து அதாவது அவர்தான் ஸ்வீகரிக்கிறார். மேலும் அனைத்திற்கு உரிமையாளரும் அவர்தான். நம்ம எல்லாருக்குமே உற்ற நண்பனும் அவர்தான். எவ்வாறு இதை நம்ம வந்து சொல்றோம்னா, 2nd சாப்டர்லயே கூட நமக்கு அந்த ஸ்லோகங்கள் வரும் பொழுது, இந்த உடலை வந்து ஒரு மரத்திற்கு ஒப்பிடப்பட்டு, இந்த மரத்துல வந்து 2 பறவைகள், இந்த மரத்துல அநேக கனிகள் உண்டு, வெவ்வேறு சுவைகள் கொண்ட அதாவது நிலை கொண்ட ஒரு கனி வந்து காயா இருக்கும், துவரும், ஒரு கனி வந்து ஸ்வீட்டா பழுத்து இருக்கும், இன்னொன்னு கனி வந்து புளிப்பா இருக்கும், இனிமேதான் அது பழுக்கணும். அந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே வெவ்வேறு நிலைகள். இது மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சம்பவங்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. சிலது நன்மையான சம்பவங்களை நம்ம வந்து எதிர்கொண்டிருப்போம், சிலது வந்து கடினமான சூழலை நாம எதிர்கொண்டிருப்போம் இல்லையா? சிலது துக்கமான சூழ்நிலைகளை எல்லாம் நாம் எதிர்கொண்டிருப்போம். போக்தானாம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் இல்லையா? சுக்ருதிம் சைவன். சோ இந்த அனைத்திற்குமே உரிமையாளர், அனைத்து யக்ஞங்களுக்குமே அவர்தான் வந்து யக்னேஸ்வரர், மற்றும் அனைத்து உயிர்களுக்கும் அவர்தான் உற்ற நண்பனும் கூட. இத பத்தி நாம 5வது அத்தியாயத்துல வாசிச்சோம். 6வது வந்து பக்தி யோகிஸ் த டாப் மோஸ்ட் ஆஃப் ஆல் யோகிஸ் அப்படின்றதையும் நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த 6வது சாப்டர் நம்ம படிக்கிறது வந்து தியான யோகம் பற்றி படிக்கிறோம். அந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல படிச்சு இறுதியில வந்து பக்தியில வந்து நிலை கொண்டால் மட்டுமே அந்த யோகத்தில் அந்த உயிர் வாழி நிறைவு அடைவான். இல்லை என்றால் முழுமையடையாத அந்த யோக நிலையில் இருக்கக்கூடிய அவன் மீண்டும் ஒரு பிறவி எடுக்கத்தான் வேண்டும் இல்லையா? யோகினாம் அபி சர்வேஷாம். இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் ஒரு வாட்டி நம்ம பார்க்கலாம். நம்ம என்ன 2 வாரம் கூட பண்ணலாம், இந்த அவ்வளவு அர்ஜென்ட் ஒன்றும் கிடையாது. ஓகே, பக்தி த்ரூ அவுட் இதெல்லாம் நம்ம ஒரு சம்மரி, ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி தான், நமக்கு அர்ஜென்ட் படாம நீட்டா படிக்கலாம். சரண்டர் அன்டு கிருஷ்ணா இஸ் த ஒன்லி வே டு டிரான்ஸ்டென்ட் மாயா. இந்த மாயையை நாம வந்து வெல்லணும்னா பகவான் பாதங்களில் தாழ்படியும் பொழுது மாயையை எவ்வாறு கையாள்வது என்ற பக்குவத்தையும் நம்மளால அடைய பெற முடியும் இல்லையா? சரண்டர் அன்டு கிருஷ்ணா இஸ் த அல்டிமேட் கோல் ஆஃப் ஞானா. பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான். ரொம்ப அழகான ஸ்லோகங்கள், இது எல்லாமே ஒரு வாட்டி நம்ம படிக்கலாம். டிவோட்டிஸ் ஆஃப் கிருஷ்ணா கோ டு கிருஷ்ண பிளானட் இல்லையா? அதாவது பகவானை நாம எந்த ரூபத்தில் சேவிக்கின்றோமோ அந்த லோகத்தை அடைகின்றோம் இல்லையா? விஷ்ணு நாராயணனாக சேவித்தால் வைகுண்டத்தை சேர்கின்றோம், ராமராக சேர்ந்தால் அயோத்தியாக இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு சேர்கின்றோம், கிருஷ்ணராக நாம வந்து அவரை வந்து எண்ணிக்கொண்டு பக்தி செலுத்தினால் கோலோக விருந்தாவனத்திற்கு செல்கின்றோம். இப்படி அந்தந்த ரூபங்களுக்கே இருக்கக்கூடிய அந்தந்த ஸ்தலங்களுக்கு நாம செல்ல முடியும் விடுதலை அடையும் பொழுது. மேலும்
தர்மம் மற்றும் பாவமற்ற ஆத்மாக்கள் எப்பொழுதுமே பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா உறுதி கொண்டு செயல்படுகின்றது. ஸோ பக்தியில யார் உறுதியா நின்று செயல்படுகிறார்கள் என்றால் அப்ப அவங்க இருமையிலிருந்து அவர்கள் வந்து அதாவது அந்த பாவங்களிலிருந்து அவர்கள் விலகி இருப்பார்கள். தர்மத்தை அவர்கள் எப்பொழுதுமே பரிபாலிப்பார்கள். ஏஷாம் அந்தகதம் பாபம் இல்லையா, அந்தா கதம் பாபம், அதாவது அவனுடைய அந்த மீன்ஸ் முடிவு. பாவங்கள் எல்லாம் முடிவு அடைந்த பிறகுதான் வந்து நம்மளால தூய பக்தி சேவையில வந்து உறுதி கொண்டு செயல்படுத்த முடியும். சில பேருக்கு நிறைய அப்டக்கல் நம்ம 18 நாள் ப்ரோக்ராம்ல பார்க்கலாம். ஸோ இப்போ நமக்கு நிறைய குறைவான ஸ்ட்ரென்த், பட் ஒரு காலகட்டத்துல அதுவே 1000 பேர் எல்லாம் வந்து கிளாஸ் அட்டென்ட் பண்ண சுச்சுவேஷன்ஸ் உண்டு. ஆனா அப்படிப்பட்டவங்க அந்த 1000 பேரும் அட்டன் பண்ணியிருந்தாலுமே லெவல் 2க்கு வரும்பொழுது 100 பேர் கூட மிஞ்சிறது கிடையாது. மிச்சம் 900 பீப்புள் வந்து அப்படியே அப்ஸ்காண்டிங் ஆயிடுவாங்க இல்லையா. சோ அதாவது இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய அந்த புண்ணிய பலன்களை வந்து அவர்கள், அதாவது தர்மத்தை அவர்கள் மேலும் பரிபாலித்து கொஞ்சம் நெஞ்சு இருக்கக்கூடிய பாவத்தை எல்லாம் கலைந்த பிறகுதான் அவங்களால வந்து இந்த கண்டினியூவா வந்து போக முடியும். இந்த ஒரு பாதையில நம்ம வந்து இடைவிடாமல் சென்று கொண்டிருக்கின்றோம் என்றாலே அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம் நாம இருமைகளில் இருந்து நாம அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது நம்ம வந்து கிளியர் ஆயிருக்கோம். இனிமே நம்ம தவறுகள் செய்யாமல் பாவங்களை செய்யாமல் நம்மள நாம வந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் இல்லையா. ஒவ்வொரு க்ஷணமுமே யோசித்துதான் வந்து செயல்பட வேண்டும். பிளைண்டா எந்த செயலுமே செய்யக்கூடாது. ஒன் ஷுட் ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா இன் டிவோஷன். 8 பாயிண்ட் தஸ்மா சர்வேஷு காலேஷு இல்லையா, அதாவது எப்பொழுதுமே சர்வேஷு எல்லாவற்றிலும் எல்லா காலங்களிலுமே நம்ம வந்து பகவானை வந்து பக்தி கொண்டு எண்ண வேண்டும். கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் ஆஃப் கிருஷ்ணா இன் பக்தி. கிருஷ்ணா இஸ் ஈஸி டு, எவ்வாறு கிருஷ்ணர் அடையப்பெறுகிறார், வாசுதேவ நிலை எவ்வாறு அடையப்பெறுகிறார் என்றால் இடைவிடாமல் எப்பொழுதுமே கண்ணனையே எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது கண்டிப்பாக அவன் தரப்பில் இருக்கக்கூடிய அந்த பக்தி என்பது நம்ம கிட்ட ஊர்ஜிதப்படுகின்றது. பகவானும் வந்து சுலபத்தில் அடைய பெறுகின்றார். தட் இஸ் த பிரைஸ். பக்தி இஸ் த பிரைஸ் டு பர்ச்சேஸ் கிருஷ்ணா. சோ ஈஸியா நம்ம வந்து அவரை விலைக்கு வாங்க முடியும். எதை கொண்டு? பக்தியை கொண்டு. அதுவும் கேவல பக்தி. பக்தயா லாபஸ்ய அனன்யா. இந்த ஸ்லோகத்தையும் நம்ம பார்க்கலாம். A bhakti constantly and effortlessly achieves all the results of ஞானா. பக்தி செய்யும் பொழுது தானாக ஞானாபிவிருத்தி நினைக்கும். நாம கூட வந்து யோகத்தில் நிலை பெறக்கூடிய அந்த பாக்கியத்தை பெறுவோம். கர்ம யோகத்தை வந்து நம்ம நிஷ்காம கர்ம யோகத்திலிருந்து செயல்பட முடியும். வேத சாஸ்திரங்கள் எல்லாமே நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அதை நாம பரிபாலிக்கவும் முடியும் இல்லையா. வேதேஷு யக்னேஷு தபசு சைவ, இது எல்லாமே நம்மளால செயல்படுத்த முடியும் என்பது அழகாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மற்றும் 9வது அத்தியாயம் வந்து பகவான் மட்டும்தான் பேசுவார் இல்லையா. த மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். கான்பிடென்ஷியல் குய்யா, குய்யதரம், குய்யதமம். குய்யா என்றால் கான்பிடென்ஷியல் இல்லையா. சோ நாம யார், இல்லையா, நான் ஆத்மா அப்படிங்கறத வந்து உணர்றதுதான் வந்து ரகசியம். அடுத்து குய்யதரம், த மோர் கான்பிடென்ஷியல். 7th சாப்டர்ல எல்லாம் படிக்கிறோம் இல்லையா. அது வந்து நமக்கு சோ நமக்கும் இந்த உயிர்வாழிகளுக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன இல்லையா. அதாவது நாம் எல்லாம் அவரிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் என்பதை புரிந்து கொள். பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் ஹிம் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிறதுனா குய்யதரம். குய்யதமம் என்பது எவ்வாறு அவருக்கு நாம திருத்தொண்டு புரியறது, அதை பற்றி பேசுறதுதான் வந்து குய்யதமம். அதாவது சம்பந்தம், அபிதேயா மற்றும் வந்து பிரயோஜன் இல்லையா. சோ இந்த பிரயோஜன் என்பது அவ்வாறு திருத்தொண்டு புரிவதால் ஏற்படக்கூடிய அதாவது பலஸ்ருதி என்ன அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிறது. பியூர் டிவோட்டீஸ் அண்டர் த ஷெல்டர் ஆஃப் கிருஷ்ணாஸ் டிவைன் எனர்ஜி வர்ஷிப் கிருஷ்ணா அண்ட் நோ ஹிம் இல்லையா. அதாவது தூய பக்தர்கள் வந்து பகவானுடைய தெய்வீகமான அந்த குடையின் கீழ் அதாவது தஞ்சம் அடைந்து மேலும் அவரை பற்றி அவர்களால உணர முடியும். கிரேட் devotees perpetually chant the glories of Krishna, worship and remember him. TAM5.30AM. அதாவது உன்னதமான பக்தர்கள் வந்து எப்பொழுதும் பகவானுடைய புகழ் ஆரங்களை பாடி அவரை தொழுது எப்பொழுதுமே நினைவில் கொள்ள முடியும். அதையும் வந்து இந்த ஸ்லோகங்கள்ல பார்க்கிறோம். மேலும் கிருஷ்ணா வந்து அனன்யா சிந்தையந்தோமா மே ஹரியுமா பாசதே. சோ அந்த ஸ்லோகம் வந்து நமக்கு என்ன கொடுக்கறதுன்னா நம்ம கிட்ட என்ன இருக்கோ பகவான் அதை வந்து ரட்சிப்பார். நம்ம கிட்ட எது இல்லையோ அதையும் பகவான் வந்து வழங்குவார். தூய பக்தர்களுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பா பகவான் கொடுப்பார். கிருஷ்ணா இஸ் நெவர் லாஸ்ட் ஃபார் இஸ் பியூர் டிவோட்டீஸ் இல்லையா. அவர் எங்கேயுமே காணாமல் போறதே கிடையாது. அவர்கள் வந்து பகவானை தங்களுடைய ஹிருதயம் என்னும் சிறையில வந்து பூட்டி வச்சிடறாங்க.
இத ஒரு பாடல் இப்ப நம்ம புருஷோத்தம மந்திரத்துல கூட பாடணும் இல்லையா? அது என்ன பாடல் அது? சௌராஷ்டகம் இல்லையா? சௌராஷ்டகத்துல அதுல அழகான அது கடைசி வரி அதுதான். ஸோ எத்தனை ஆண்டுகள் ஆனாலும், லட்ச ஆண்டுகள் ஆனாலுமே, கோடி கோடி ஆண்டுகள் ஆனாலும் பகவான இருதயத்துல அடைத்து பூட்டி வச்சிருக்கார். யாரு இந்த பாடலை பாடினது? இதயமான ஜெயில்ல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. யாரு இந்த பாடலை பாடினது சௌராஷ்டகத்தை? நரோத்தமதாஸ் தாகூரா, வில்வமங்கல தாகூரா. ஓகே, எஸ், அவர்தான் இது பாடுறது. வில்வமங்கல தாகூரா. ஓகே, சோ கிருஷ்ணா எக்ஸ்கியூசஸ். ஏன்னா he lost his eyes but still he is able to see அப்படின்ற அந்த இதுல வில்வமங்கல் தாக்கூர் மாதாஜி. எஸ் எஸ், இது மனது என்ற அந்த காராகிரகத்துக்குள்ள நான் வச்சிருக்கேன் அப்படின்னு. எஸ், எத்தனையோ மில்லியன் இயர்ஸ் சொல்வார் இல்லையா? அழகான இது சௌராஷ்டகத்தை மீனிங் கொண்டு படிக்கும்போது அந்த பாடல் மீது நமக்கு ஈர்ப்பு வரும். we have to recite இல்லையா? சங்கீதா மாதாஜி, நீங்க இனிஷியேஷன் ஃபார்ம் ரெடி பண்ணி கொடுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, எஸ், நெக்ஸ்ட் பேட்ச் எல்லாருமே 500 டீச்சர்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு பிரபுஜி. நாங்க எல்லா லீடர்ஸும் எஸ் எஸ்ன்னு சொல்லியிருக்கோம். அதனால அட்லீஸ்ட் இப்ப டீச்சர்ஸா இருக்கிறவங்க, அட்மின்ஸா இருக்கிறவங்க எல்லாருமே இனிஷியேஷன் ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ணுங்க. 1 செஷன் ஐ வில் கிவ் யூ. ஸோ ஒரு செஷன் எப்படி நீங்க அந்த இனிஷியேஷன் ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கறது உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்றேன். ஸோ ரொம்ப உடல் உபாதைகள் இருக்கிறவங்க ஐ டோன்ட் ஃபோர்ஸ் ஏஜ்டு பீப்புளுக்கு நான் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், அவங்களுடைய விருப்பம் அது. பட் தோஸ் வார் இந்த மிடில் ஏஜ் 40s 50s 60s எல்லாம் நீங்க கண்டிப்பா பண்ணணும். பண்ணி நீங்க இந்த நாம ஜபங்களை நீங்க புனிதமா எடுத்துட்டு போங்க. ஸோ ஹரிநாம் இனிஷியேஷன், இது என்ன மந்திர, ஒரு குரு நமக்கு ஒரு மந்திர உச்சாடனம் கொடுத்தா என்ன இருக்குமோ அந்த மாதிரிதான் இது இல்லையா? அண்ட் வி ஆர் கிவிங் எ தட் நீங்க ஆல்ரெடி 16 ரவுண்ட் பண்றீங்க, நான் கண்டிப்பா 16 ரவுண்ட் பண்ணுவேன், 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கறது உங்க வாயால நீங்க சொல்வீங்க. இதுதான் அந்த இடத்துல நிகழ்ந்தது. அதுக்கப்புறம் சில ஹோமங்கள் நிகழ்ந்தது. நரசிம்ம ஹோமம், அடுத்து குருவுக்கு ஹோமம் நடத்தினாங்க, அடுத்து ராதாகிருஷ்ணனுக்கு ஹோமம் நடத்தினாங்க. ஸோ இப்படி இந்த ஹோமங்கள் எல்லாம் நிகழ்ந்து 5 types ஆஃப் ஹோமாஸ் they did actually. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஹோமத்துல எல்லாமே அவிர்வாகமா போட்டோம் நம்ம. ஓகே, அதனால இது எல்லாம் சிம்பிள் தான் அது. ஆனா நீங்க அன்றாடம் செய்து கொண்டிருக்கிற எல்லாருமே நீங்க எல்லாரும் செய்யறீங்க. இப்போ அதை நீங்க அந்த பாதையில இருந்துட்டு செய்யுங்க. மங்களாரத்தி எப்படி பாக்குறீங்க இல்லையா? துளசி ஆரத்தி பாக்குறீங்க. சோ இந்த மாதிரி வெறுமனே இதை தவிர்த்து வேற எதுவும் எக்ஸ்ட்ராடினரியா எனக்கு தெரிஞ்சு நான் எதுவும் செய்யல. இனிஷியேஷன் எடுத்துட்ட பிறகு நான் முன்னாடி எப்படி இருந்தோனோ அதே மாதிரிதான் இருக்கேன். ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது. வெறுமனே ஜபங்கள் நம்ம இன்னும் ஒரு குருனுடைய ப்ரொடெக்ஷன் கீழே போகும்பொழுது, அவர் மீது நம்முடைய பக்தியை நாம அதிகரிக்கும் பொழுது கண்டிப்பா அந்த நாம ஜபங்கள் புனிதம் அடைகின்றது. இது கண்டிப்பா நிகழக்கூடிய ஒன்றுதான். இப்ப நம்ம அலைபாய்கின்ற அந்த மனசு கூட நிறையவே குறைஞ்சிரும். அதனால குருனுடைய ஷெல்டர்ல போகும் பொழுது ஆத்தென்டிக்கா நம்ம அடி எடுத்து வைக்கிறோம் ஒரு பாதையில அப்படிங்கிறது. அட்லீஸ்ட் பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பா இதை கேட்பாரு பிரபுஜி. அதனால இப்பவே நீங்க எல்லாருமே கொஞ்சம் ப்ரிப்பரேஷன்ல இருங்க. இன்னொன்னு, நெக்ஸ்ட் பக்தி வைபவம் இருக்கு. நீங்க பக்தி சாஸ்திரி முடிஞ்சிட்டு வைபவம் பண்றவங்க கண்டிப்பா நீங்க பண்ணலாம். ஸோ அதுவும் தமிழ்ல தான் பண்ண போறோம். ஸோ அது இப்ப எப்படி பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரிதான் பண்ணுவோம் நம்ம. அதனால நீங்க எல்லாருமே யாரெல்லாம் படிக்கணும், எஸ் இறைவன் தொண்டுல நம்ம கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க பக்தி சாஸ்திரி முடிச்சு பக்தி வைபவ் கண்டிப்பா நீங்க எல்லாருமே செய்யலாம். ஓகே, ஆனா அது எவ்வளவு நாள் எடுக்கும் தெரியாது. எவ்வளவு சொல்லுங்க மாதாஜி. காராகிரகே வசசதா ஹிருதயே மத்யே மத்பக்தி பாசா த்ருதபந்தன நிச்சல சன் ஓம் கிருஷ்ண ஹெல் ஹே ஹை பிரளய கோட்டி பிரளய கோட்டி சதந்தரேபி சர்வாஸ்வ சௌர ஹிருதயன்ன ஹி மோட்சயாமி. அதான் மாதாஜி சௌராஷ்டகம் நம்ம அந்த இத வச்சிருக்கணும் அப்படின்னு. எஸ், பகவான சௌராஷ்டகம் கடைசி பரம். எஸ், வெரி நைஸ் சாங் ஆக்சுவலி. இதெல்லாம் ரொம்ப உணர்ந்துதான் பாடி இருக்கிறது.
காராகிரஹே வச சதா ஹிருதய மதியே மத்பக்தி பாஷத்ரித பந்தன நிஷ்சலாசன் त्वं कृष्ण हे प्रलय कोटि शनन्तरेपि சர்வஸ்வ சௌரா ஹிருதயன் நாஹி மோக்ஷயாமி. அதாவது அவருடைய ஹிருதயத்துல இருந்து அவருக்கு விடுதலையே கிடையாதுன்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டார். கண்டிப்பா நான் வந்து உனக்கு விடுதலை கொடுக்கவே மாட்டேன். எவ்வளவு யுவர் மில்லியன்ஸ் ஆஃப் இயன், அதாவது கோடி கோடி, அதாவது எத்தனை யுகங்கள் ஆனாலுமே நான் வந்து கண்டிப்பா உன்னை வந்து அனுப்பவே மாட்டேன். இந்த பிரிசன் ஆஃப் ஹவுஸ் ஆஃப் மை ஹார்ட், இந்த ஹிருதயம் எனக்கூடிய அந்த அதாவது சிறைச்சாலையில் காலாகிரகத்துல வந்து அடைச்சிட்டேன்னு சொல்லுவார். சோ வில்வமங்கல தாகராருடைய ரியலைசேஷன் இந்த சாங்கு. சோ ரொம்ப அற்புதமான பாடல் இது இல்லையா? சோ இதை நம்ம கண்டிப்பா கிருஷ்ணா எக்ஸ்கியூசஸ் ஆக்சிடென்டல் மிஸ்டேக்ஸ் ஆஃப் டிவோட்டிஸ். ஸோ சில சமயத்துல நமக்கு தோணும், இந்த டிவோட்டி நிஜமாவே உண்மையான டிவோட்டியா, நடிக்கிற மாதிரி தெரியுது. சில பேர் பாத்தீங்கன்னா கண்ட தண்ணி வந்துடும் சும்மாவே. சில பேர் நடிப்பாங்க, சில பேர் வந்து அதுல ஆழ்ந்து வந்து இருந்துருவாங்க. அப்படி அவர்கள் நடித்தால் கூட நம்ம வந்து, ஏன்னா அது கண்ணனுக்காக அழுகிறார்கள் அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர்களிடத்திலிருந்து அந்த அந்த சிறிய பக்தியை தான் நம்ம மெச்சனமே ஒழிய அவங்க கிட்ட அந்த பக்தி இருக்கா இல்லையா, இவங்க நடிக்கிறாங்களா அப்படின்லாம் நம்ம நினைக்கவே கூடாது. அட்லீஸ்ட் அந்த சனத்தை உபயோகப்படுத்தியாவது வந்து கண்ணனை நினைக்கிறதுக்கான வாய்ப்பை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள், அது நடிப்பாக இருந்தாலும் இல்லையா? அவ்வாறு அந்த நடிக்கக்கூடிய பாவத்தையே அவர்கள் கண்டினியூ பண்ணாலே ஒரு நாள் அவங்க நிஜமாவே என்ன ஆயிடுவாங்க, they'll become a devotees only. அதனால எடுத்த உடனே அந்த பாவம் எல்லாருக்குமே வராது இல்லையா? அன்பு என்பது நம்ம ஒருத்தரோட பழகினாதான் நமக்கு வரும். பழகாமலேயே நமக்கு வந்து அன்பு வரணும்னா கண்டிப்பா வராது. அதுதான் இந்த இயற்கையினுடைய நியதி கூட. ஆனால் பகவானை அன்றாடம் நம்ம கண்டு கண்டு அவரிடத்தில் அவருடைய பாதங்களை நாம் தஞ்சம் அடையும் பொழுது அவருடைய ரூபம், செயல்கள் அதெல்லாமே நம்ம கேட்க கேட்க அவர் மீது நம்மளால பிரேமையை வந்து வளர்த்து கொள்ள முடியும் இல்லையா? முதல்ல நமக்கு சடனா ஏதோ பிரேம வர மாதிரி தெரிஞ்சா கூட அது உண்மையிலே பிரேம இல்லையேன்ற நமக்கே ஒரு ஃபீலிங் வந்தா கூட அட்லீஸ்ட் அந்த பாவத்தை நாம் அப்படியே கண்டினியூ பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி ஒரு நாள் நமக்கு வந்து அந்த பிரேம பாவம் என்பது நமக்கு கிடைக்க பெறும். சோ வாசுதேவ நிலையை அடையறதுக்கான பாக்கியத்தையும் நாம கண்டிப்பாக பெறுவோம். அதனால ஆக்சிடென்டலா ஒரு பக்தன் தவறு இழைத்து விட்டால் பகவான் வந்து கண்டிப்பாக மன்னிக்கிறார். சோ கிருஷ்ணா அட்வைசஸ் ஃபுல் அப்சர்ப்ஷன் இன் ஹிம் இல்லையா? மன்மனா பவ மத் பக்தோ மத் பாவம் இவன் நமஸ்குரு. சோ அதாவது நம்ம வந்து கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதுமே நிலைப்பதற்கான மார்க்கத்தையும் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ இந்த 9th சாப்டர்ல வந்து அதாவது மிக ரகசிய ஞானத்தை பற்றி நம்ம படிக்கிறோம். அதுல ஸ்பெஷல் என்னன்னாக்கா பகவான் மட்டும்தான் பேசுவார், இல்ல தன்னுடைய நிலை பற்றி பேசுவார், தான் என்னென்ன செயல்கள் செய்கிறார் என்பதும் பேசுவார். அவ்வாறு எல்லாவற்றிலும் ஈடுபட்டிருந்தாலும் சம்பந்தமற்ற நிலையில் இண்டிபெண்டா இருக்கிறத பத்தியும் சொல்லுவார். மேலும் அவரிலிருந்து தான் அனைத்தும் தோன்றுகின்றது, மேலும் அதை அவருடைய விருப்பத்திற்கேற்றவாறுதான் படைக்கப்படுகின்றது, ரட்சிக்கப்படுகின்றது, அழிக்கப்படுகின்றது. இது எல்லாமே நாம படிச்சிருக்கோம் இல்லையா 9th சாப்டர்ல. சோ 9.32ல வந்து பக்தர்கள் எந்த நிலையா இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படிங்கிறதையும் வந்து சொல்வார். அங்க எந்த வேறுபாடும் கிடையாது, ஆண் பெண் என்ற வித்தியாசம் கிடையாது. அதே மாதிரி வந்து வெறுமனே பிராமணனுக்கு மாத்திரம் கிடையாது, சூத்ரனா இருந்தாலும் வைசியனா இருந்தாலும் இல்லையா, யாராக இருந்தாலும் என் நிலையாக இருந்தாலும் பகவான் தன்னை எண்ணுபவர்களுக்கு அவர் வந்து கண்டிப்பாக அருள் பாலிக்கிறார் இல்லையா? சோ எவ்வாறு உடுப்பி கிருஷ்ணா வந்து யாருக்கு வந்து அருள் பாலித்தார், யாருக்கு அருள் பாலித்தார்? உடுப்பி கிருஷ்ண கனகதாசருக்கு. கனகதாசா வந்து பட் நீங்க சொன்னது நாராயணியம் கரெக்ட். இது உடுப்பி கிருஷ்ணா நீங்க பார்க்கும் பொழுது ஜன்னல் வழியா தான் நம்ம தரிசனம் பெற்றுக்கணும் இல்லையா? உண்மையிலே அவர் வந்து அந்த பக்கம் தான் இருந்தார், ஜன்னல் வழியாலாம் தரிசனம் இல்லை. ஆனா கனகதாசர் வந்து சூத்திரத்துல இருந்து பிறந்ததால அவருடைய தெய்வீகத்தை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து பிறப்பால் பிராமணனா இருந்தவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள அந்த காலகட்டத்துல கோயில் எல்லாம் விட மாட்டாங்க சூத்திரர்களை இல்லையா? ஏன் விட மாட்டாங்கன்னா தூய்மை இருக்காது, அவர்களுக்கு பக்தி இருக்காது, இது அவங்களுடைய வாதம் கரெக்ட். ஆனால் ஒருவர் வந்து எண்ணிலை இருந்தாலும் வந்து பக்தியை வந்து வெளிப்படுத்தும் பொழுது அவர்களை கண்டிப்பாக அனுமதிக்க வேண்டும் இல்லையா? ஆனா இருந்தாலும் கனகதாசருக்கு வந்து அனுமதி என்பது கொடுக்கவில்லை. அதனால அவர் அந்த ஜன்னல் ஓரத்துல இருந்துட்டு கண்ணனை எண்ணிக்கொண்டு பாடும் பொழுது கண்ணனே இப்படி திரும்பி விட்டார்.
அதனாலதான் இன்றைய வரைக்கும் கூட நாம தரிசனம் வந்து அந்த அந்த இதுலதான் நம்ம பாக்குறோம் இல்லையா, விண்டோல தான் போய் பாக்குறோம், ஜன்னல் ஓரத்துலதான், ஜன்னல்ல இருந்துதான் நம்ம வந்து கண்ணனை நாம தரிசிக்கிறோம். சோ பகவான் எந்த பேதத்தையுமே பாக்குறது இல்ல அப்படிங்கிறதுக்கு ஒரு லைவ் உதாரணம் வந்து இந்த உடுப்பி கிருஷ்ணா டெம்பிளையே நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா. சோ லாஸ்ட் வீக் முன்னாடி 2 வீக் பிஃபோர் NND பிரபுஜி வரும்போது கூட ரொம்ப அழகா சொல்லிட்டே இருந்தார் ஒன் ஆஃப் தி டிஸ்கஷன்ஸ்ல. சோ இவர் நம்ம பிரபுபாதர் அவர்கள் திருப்பதிக்கு போகும்பொழுது திருப்பதி ஸ்ரீ வைஷ்ணவாஸ் அவ்வளவு வரவேற்று அவருக்கு பசுமாடு தானம், அப்ப மழையே இல்லாம இருந்துதான், அதனால சில யஜ்னங்களை எல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு மழை பெய்யறதுக்காக செய்தாராம் பிரபுபாதர். அதனால மழை நல்லா பொழிந்துதான். அதுக்கப்புறம் அவருக்கு பசுக்கள் மற்றும் இடம் எல்லாமே ஒரு ஸ்தலம் எல்லாம் கொடுத்தாங்களாம், தானம் கொடுத்தாங்களாம் பிரபுபாதருக்கு. அதுதான் இப்போ திருப்பதியில இருக்கு. கீழே திருப்பதியில நம்ம என்ற கொஞ்சம் முன்னாடி கூட பாத்தீங்கன்னாக்கா லெப்ட் சைட்ல இறங்கி வரும்போது ரைட் சைடு, போகும்பொழுது திருப்பதிக்கு மேல இருக்கும்போது லெப்ட் சைட்ல இஸ்கான் திருப்பதி அந்த லெப்ட் அந்த ஒரு இதுல இருக்கு. சோ அந்த ஸ்தலத்தை திருப்பதி அவங்களே எல்லாம் கட்டி கொடுத்தாங்களாம். அதுதான் சொல்லிட்டு இருந்தாரு NND பிரபுஜி. சோ அதாவது நம்ம சம்பிரதாயம் மத்வர்களாக இருந்தாலும் கூட இந்த அளவுக்கு சப்போர்ட் கிடையாது. ஆனா ஸ்ரீ வைஷ்ணவாஸ் அவ்வளவு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா செய்யறாங்க அப்படின்னுட்டு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா பேசிக்கலி நம்ம தமிழ்நாட்டுல நம்ம எல்லாரும் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்றது ஸ்ரீ வைஷ்ணவ கல்ட் தான் இல்லையா. திருப்பதி பெருமாள் தான் நம்ம வீட்டுக்கே கடவுள், அந்த மாதிரிதான் நம்ம we always pray இல்லையா. சோ அவங்க நாட் ஓன்லி பிராமின்ஸ், நான் பிராமின்ஸுக்கு கூட அவங்க அதுதான். சோ அப்போ என்ன கேட்ட போது நாங்க எஸ் வி ஆர் திருப்பதி பெருமாள் தான் எங்களுக்கு வீட்டு கடவுள் அப்படிங்கறத சொன்ன பொழுது அப்போ இந்த ஒரு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை இந்த இடத்துல ஷேர் பண்ணிட்டு இருந்தார். சோ அதனால ஏன் இதை சொன்னேன்னாக்கா, அங்கே அவ்வளவு ஸ்ட்ராங்கா மத்வ சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ஸ்தலம் அது இல்லையா. மேலும் மத்வாச்சாரியார் பிறந்த ஸ்தலம் பாஜக, அங்க எல்லாமே இருந்தாலும் கூட அது அங்கே நிராகரிக்கப்பட்டிருந்தது. அப்போ அதற்காக தான் இந்த பாயிண்ட் நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்தேன். சோ டிவோட்டிவ் அவங்க சில பேர் நம்ம பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ரியலைசேஷன்லாம் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் கேட்கணும் அப்படின்லாம் தோணும் இல்லையா. சோ ஐ ஃபெல்ட் சோ அந்த பிரபுஜியோட ஒன் டே இந்த டெம்பிள்கெல்லாம் அழைச்சிட்டு போய் அங்கே கட்டிடத்தை எல்லாம் பார்த்தவரு. சோ எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் இன்னும் அப்கிரேட் பண்றது, எந்தெந்த ஆப்ஷன் வச்சுக்கலாம், இதெல்லாமே அவர் அழகா பார்த்தார். சோ அது மாதிரி ஒரு அசோசியேஷன் கிடைக்கும் பொழுது நம்ம கண்டிப்பா விட்டுடக்கூடாது இல்லையா. சோ தட் இஸ் த டிவோட்டி அசோசியேஷன் தான் நம்ம சுலபத்துல மேன்மையாக செல்ல முடியும். எனக்கு தெரிஞ்சு நான் இனிஷியேஷனுக்கு போவேனான்ற ஒரு டவுட்டே இருந்தது எனக்கு. சோ அப்படி ஒரு நிலை இருந்தது. ஆனால் கடைசி நிமிஷத்துல வியாழக்கிழமை தான் நான் டிக்கெட்டே புக் பண்ணி ஒன் டே பிஃபோர் தான் புக் பண்ணி நான் கிளம்ப வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவ்வளவு ஆரோக்கியமற்ற நிலையில இருந்து போவனா போக மாட்டேனா அப்படிங்கிற ஒரு டவுட்டோட இருந்த நான் கிளம்புறதுக்கு ஒரு டிவோட்டி அசோசியேஷன் தான் கண்டிப்பா முக்கியம். ஒரு டிவோட்டி நம்ம வீட்டுல ஒரு பிரசாதத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டாலே நம்முடைய அதாவது பக்தி பாதையில செல்வதற்கான மார்க்கம் சுலபத்துல நமக்கு கண்டிப்பாக கிடைக்க பெறுகிறது. சோ அதனால டிவோட்டி அசோசியேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. அதனால தூய பக்தர்களுடைய நம்ம ராதா கோவிந்தா டெம்பிள் அது நம்ம எந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியம் இருந்தால்தான் நம்ம இந்த அசோசியேஷன்ல இருக்க முடியும். அது ஒன்றுதான் நான் அன்னைக்கு ரியலைஸ் பண்ணேன். வித்தவுட் த அசோசியேஷன் நம்மளால இதை அச்சீவ் பண்ணவே முடியாது. அதாவது இப்ப சங்கீதா மாதாஜியை நான் கிளாஸ்லயே சொல்லிட்டேன். ஐ திங்க் இதோட நான் 3 வாட்டி 4 வாட்டி சொல்லியிருப்பேன் மாதாஜிக்கு. ஆனா இந்த வாட்டி கண்டிப்பா அவங்க எழுதி எனக்கு நான் நெக்ஸ்ட் டைம் கேட்காததுக்கு முன்னாடி எனக்கு அனுப்பி விட்டுருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை தானா ஏற்பட்டிருக்கு இல்லைங்களா மாதாஜி. சங்கீதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. Why I am telling for சங்கீதா மாதாஜி எப்பவுமே ஏன்னா ஒருத்தர் இனிஷியேஷன் எடுத்துக்கிறதுக்கு ஃபேமிலி ஆல்சோ ஷுட் சப்போர்ட். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். வீட்டுல சப்போர்ட் இல்லாம நம்ம எதுவுமே செய்ய முடியாது. எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு சப்போர்ட்னு சொல்லவே முடியாது. எப்ப சப்போர்ட் இருக்கும் எப்ப போயிடும்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிக் கேள்விக்குறிதான் எங்க வீட்டுல. ஓகே, அந்த அளவுக்கு கொஸ்டின் மார்க். நாட் அகெயின்ஸ்ட் பட் ஃபேவரபிளும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆனா சங்கீதா மாதாஜி டச்வுட் அவங்க ஐ ப்ரே ஃபார் ஹர் டு கண்டினியூ திஸ் சர்வீஸ் till her end. Actually the entire family is involved. Okay, so that type of opportunity not everyone will get. சூழ்நிலை எல்லாருக்குமே இதுவா இருக்காது. and she is young also, she can do wonders. so வயதான பிறகு
பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி எல்லாம் தீட்சை எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க, புஷ்பா மாதாஜி எல்லாம். ஆனா அவங்களுக்கு வந்து உடல் ஒத்துழைக்காதுன்ற ஒரு பியர்னால அவங்க கம்முன்னு இருக்காங்க இல்லையா? கரெக்ட் இல்ல மாதாஜி? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. உடல் ஒத்துழைக்காதுன்ற பயத்துல அவங்க வந்து இருக்காங்க. நாங்க ஏதாவது சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் மாதாஜி. யாருக்கும் தொந்தரவு கொடுக்க கூடாதுன்ற ஒரு நினைப்பு வேற மாதாஜி. கரெக்ட். ஆனா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு உதாரணம் சொல்றேன். மங்கள மாதாஜி, she came, she took initiation and she left. She's 75 or 76 தெரியாது எனக்கு, I don't know, but 75 plus only she is actually. அவங்களுடைய அந்த டிட்டர்மினேஷனை வந்து நான் அன்னைக்கு பார்த்தேன். ஸோ வாட் எவர் ஷி மேபி ஷி இஸ், அந்த டிட்டர்மினேஷன் ரொம்ப பார்க்க முடிஞ்சது மாதாஜி. அவங்க மனசுல இருக்கு மாதாஜி உறுதி. எஸ் எஸ், ஐ டிடன்ட் டெல் எனிதிங் ராங். பட் என்னன்னா அந்த உறுதியை பார்த்து நான் இல்லாம இருந்தா பரவாயில்ல, சுகர் அவங்கள விட நான் அட்லீஸ்ட் 25 இயர்ஸ்னா வயதுல சின்னவளாதான் இருப்பேன். ஆனா நான் இப்பவே முக்கி முணங்குறேனே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எனக்கு வந்தது. ஐ கம்பேர்டு மை செல்ஃப் ஹவு மச் ஐ எம் நாட் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லையே அப்படிங்கறது வந்து என்னுடைய உறுதியை வந்து நான் வந்து உடல் உபாதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது நீ அப்படிங்கறது வந்து நான் மனசுல ரொம்ப திடமா எடுத்துட்டு வரணும்ன்றத வந்து அவங்கள பார்த்து நான் வந்து கத்துண்டதை வந்து நான் உங்க எல்லாரும் முன்னாடி சொல்லிக்க விரும்புறேன். நான் இவந்தோ ஓரளவுக்கு டிட்டர்மைன் பர்சனா இருந்தா கூட நானு இந்த பிசிக்கல் வீக்னஸ் வரும்பொழுது கொஞ்சம் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க கூடாது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? சோ ஏன் அடிமேல அடி விழுந்துட்டே இருக்கு இல்லையா? சோ இப்படி போ அப்படி போங்கிற மாதிரி. அதனால அப்போ நம்ம அடுத்தவங்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து நம்ம ரொம்ப சங்கடமா தான் இருக்கும் மாதாஜி. அதை நான் ஃபேஸ் பண்ணிட்டேன். நான் நிறைய வாட்டி ஃபேஸ் பண்ணியிருக்கேன், இன்னும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பகவான் இன்னும் எவ்வளவு எனக்கு பலத்தை கொடுப்பாருன்னு தெரியாது. சோ அவ்வளவு ஜாக்கிரதையா இருந்தாலும் ஏதோ ஒரு சமயத்துல ஒரு நாள் போல ஒரு நாள் இருக்கிறது இது நம்ம கையில இல்ல மாதாஜி. நம்ம பூர்வ ஜென்மத்துல என்ன பண்ணோன்றது நமக்கு தெரியாது இல்லையா? சோ we have to pass through that, we have to accept that. சோ யாரோடையும் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. I was feeling happy for her determination. இதுதான் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைச்சேன். அவங்களுடைய மன உறுதி. ஷெல்டர்ல இருந்து சர்வீஸ் பண்ணலாம்ல மாதாஜி? எஸ் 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 மாதாஜி. இப்ப நீங்க அங்க வந்தீங்கன்னா எனக்கு தெரியாது ஷெல்டர் எடுக்க முடியுமான்ட்டு. ஷெல்டர் கூட நீங்க இன் பர்சன் வரணும் மாதாஜி. ஆல்ரெடி ஃபார்ம்ஸ் எல்லாம் அனுப்பிச்சாச்சு. வேணும்னா அது நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். எல்லா ஷெல்டர் ஃபார்ம்ஸும் நான் கொடுத்துட்டேன். நான் பகவான் கருணையில மாயாப்பூர் வரணும்னு முடிவு பண்ணிட்டேன் மாதாஜி. கிரேட் மாதாஜி. I pray for you. So you should have a very nice journey. And then all teachers வந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா டீச்சர்ஸை பார்க்கணும்னு ஸ்டூடெண்ட்ஸ் விரும்புவாங்க. 5-6 பேரு புக் பண்ணி இருக்கோம் மாதாஜி. சிங்கார செல்வ பிரபுஜி நான் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வந்துறேன்னு மகங்கிட்ட வந்து சொன்னாரு. சரி மாதாஜி, எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை வழங்கி பகவானுடைய புனித ஸ்தலத்தை எல்லாம் நீங்க தரிசனம் பண்ணி சேமமா வந்து சேரணும். ஓகே, எனக்கு வரணும்ண்டு. ஆனா கரெக்டா எங்க மாமனாரோட தவசம் வருது. ஓகே ஓகே, நீங்க அதை தவிர்க்கவே முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா போன தரமும் அப்படிதான். போன வாட்டி வரணும்னு பார்த்தா போன வாட்டி அதேதான். ஆமா, போன வாட்டி கூட நவம்பர்ல தான் இருந்தது. கரெக்ட் தான். பாக்கலாம், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம். எதுவுமே நம்ம கையில கிடையாது, இறைவன் தாள். முயற்சி மட்டும் செய்யல. லாஸ்ட் டைம் நான் டிக்கெட் புக்கிங் எல்லாமே பண்ணிட்டேன், போக முடியல எனக்கு. ஸோ அதனால எதுவுமே நம்ம புக் பண்ணிட்டா மட்டும் போயிடுவோன்றதெல்லாம் கேரண்டி கிடையாது. புக் பண்ணாம சடனா வரவங்களும் இருப்பாங்க. எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, நான் முன்னாடியே பாத்துட்டேன். நான் 2018 தான் பார்த்தேன். நானு போயிட்டு வந்துட்டேன்னு ஒரு இது சந்தோஷம். சாப்டர் 10. ஸோ நெக்ஸ்ட் ஐ திங்க் உஷா மாதாஜி, சுகன்யா மாதாஜி, அதுக்கப்புறம் வந்து செல்வம் பிரபு, சங்கீதா மாதாஜி, அட்லீஸ்ட் டீச்சர்ஸ் எல்லாமே கொஞ்சம் நீங்க எல்லாருமே வி ஹாவ் டு பிளான். நீங்க எல்லாருமே இப்பத்துல இருந்தே கொஞ்சம் வி ஹாவ் டு ப்ரிப்பேர். உங்க வீட்டுல எல்லாம் ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துட்டு வந்து எல்லாமே நீங்க இதை பண்ணணும். ஏன்னா ப்ரீச்சிங் பண்ணும்பொழுது நீங்க அந்த ப்ரொடெக்ஷன்ல இருந்து பண்ணீங்கன்னா இட் வில் பி ஆல்வேஸ் குட். ஒரு குருனுடைய அனுகிரகத்துல இருந்து செய்யும் பொழுது இன்னும் பக்குவமா உங்களால செய்யறதுக்கு வந்து பாக்கியம் கிடைக்கும். அதனால நீங்க ஐஸ்வரி மாதாஜிட்ட ஷெல்டர் ஃபார்ம் தான் அனுப்பிச்சது. நோ மாதாஜி, யூ ஆர் ஆல்ரெடி இன் ஷெல்டர் ஒன்லி அப்படின்னாங்க அவங்க. ஆமா, உங்களுக்கு ஃபார்ம்ஸ் எல்லாம் அனுப்பிச்சாச்சு, அது தெரியும். அதனால யூ ஆர் ஆல்ரெடி தேர் இன் தி ஷெல்டர், டோன்ட் வரி அபௌட் தட் அப்படின்ட்டாங்க. யூ கம் ஃபார் தி இனிஷியேஷன் அப்படின்னாங்க. ஆமா, கரெக்ட், தட்ஸ் ரைட். ஆக்சுவலி ஆல்ரெடி எல்லாருமே ஷெல்டர் ஃபார்ம் வந்து அனுப்பிச்சாச்சு.
Next, chapter 10. One in full knowledge engages in unalloyed devotional service. இல்லையா? 10வது சாப்டர் வந்து விபூதி யோகம், பகவானுடைய வைபவங்களை பற்றி படிக்கிறது இல்லையா? So a truly intelligent person takes the practice of pure bhakti. Aham sarvasya prabhavo adivine sannivishto இல்லையா? அதுதான் நினைக்கிறேன். அகம் சர்வஸ்ய பிரபு. எல்லா ஸ்லோகங்களும் எனக்கு ஞாபகமே வராது. அப்பப்ப வரும், அப்பப்ப போகும். இந்த ஸ்லோகங்கள் எப்ப மனப்பாடம் பண்ண போறேன்னு எனக்கு தெரியாது. பகவான் எனக்கு அது, நான் இப்ப அதுதான் கேக்குறேன். ஸ்லோகங்கள் எனக்கு ஞாபகம் வரணும், படிக்கணும். I am the source. Aham sarvasya prabhavo mat sarvam pravartate iti matva bhajante mam புத்த பாவ சமன்விதக இல்லையா? அனைத்திற்குமே, அதாவது பௌதீக ஆன்மீகத்திற்கு எல்லாவற்றுக்கும் மூலப்பொருளே யாரு? பகவான் தான். இது சோர்ஸ். எல்லாம் அவரிலிருந்து தான் தோன்றியது. இதை ஏதாவது ஞானம் உள்ளவர்கள் இதை வந்து பக்குவமாக அவர்கள் அறிந்த பிறகு என்னுடைய பக்தி தொண்டில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். மேலும் அவர்கள் தங்கள் என்னை வந்து அவர்களுக்கு ஹிருதயத்திலிருந்து வழிபடுகிறார்கள் என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஸ்லோகம் இது. சோ பக்தி சதுர் ஸ்லோகி இல்லையா? 8-11. இது இன்னொரு வாட்டி நம்ம ரிவைஸ் பண்ணலாம். ஓகே, எசென்ஷியல் வர்சஸ் ஆஃப் பகவத்கீதா. இது 2-3 வாரம் ஆனா கூட பரவாயில்ல. 18th சாப்டர் நம்ம நீட்டா ஒரு முறை சம்மரி பண்ணிட்டோம்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி ஆயிடும். ஓகே, நெக்ஸ்ட் 11th சாப்டர்ல வந்து ஒன்லி பை அனன்ய பக்தி கேன் ஒன் நோ ஆர் சி கிருஷ்ணா. பகவானை எவ்வாறு பார்க்க முடியும்னாக்கா, கேவல பக்தி எவ்வாறு கோபியர்கள் இல்லையா, மற்றும் வந்து பிரேம பக்தியில இருந்து செயல்படுகிறவங்க எல்லாமே பகவானை வந்து பார்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெறுகிறார்கள். அதற்கு அனன்ய பக்தி நாம செய்யணும். சோ 12வது சாப்டர்ல நம்ம அதுதான் படிக்கிறது இல்லையா? முதல்ல அனன்ய பக்தி, தட் இஸ் த டாப் மோஸ்ட். அது முடியலன்னா அடுத்து நம்ம சாதன பக்திக்கு வரோம். சாதன பக்தியே முடியலையா, அடுத்து வந்து நிஷ்காம கர்ம யோகத்தை செய்யணும். நிஷ்காம கர்ம யோகம் முடியலையா, அடுத்து வந்து நம்ம ஞானத்தை அபிவிருத்தி. அதுக்கப்புறம் ஞானம் முடியலையா, தியானம். இப்படி தியானமும் முடியலையா, அட்லீஸ்ட் நம்ம வந்து அட்லீஸ்ட் செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்களையாவது துறக்கணும்னு சொல்லுவோம். இந்த மாதிரிதான் நம்ம வந்து நம்முடைய, அதாவது பக்தியை வந்து ஹையஸ்ட்ல இருந்து லோயஸ்ட் வரைக்கும் நம்ம அந்த 12வது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம். So by working for Krishna with devotion, detachment and non-envy, one attains Krishna. அதாவது பக்தி கொண்டு நாம வந்து செயல்பட்டோம் என்றால் டிட்டாச்மெண்ட் கண்டிப்பா நம்மளால பண்ண முடியாது. டிட்டாச்மெண்ட் என்பது அந்த நிலை நம்ம எப்படின்னா ஒப்பிடுகின்றோம். பௌதீகத்திலிருந்து நம்ம தூரமா விலகி இருக்கிறது டிட்டாச்மெண்ட்னு சொல்றோம். ஆனா உண்மையிலேயே நம்ம டிட்டாச்மெண்ட் எதுவும் பண்றது கிடையாது. அட்டாச்மெண்ட்டை வந்து நம்ம மடைமாற்றி கொள்கின்றோம். அதுதான் பௌதிக தரப்பிலிருந்து ஆன்மீகத்திற்கு நாம மடைமாற்றி கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது எல்லாமே நம்ம கிட்ட இருந்து தூரமாக விலக்கப்படுகின்றது இல்லையா? அததான் நம்ம படிக்கிறோம். அவ்வாறு நாம் செயல்படும் பொழுது பொறாமையற்ற நிலை, இது பொறாமையற்ற நிலை கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒரு பக்தனானவன் வந்து இது திஸ் ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் குவாலிட்டி வி ஷுட் டெல். அதாவது பொறாமையற்ற நிலை இருக்கும் அவனுக்கு. எல்லோரையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த மனசு இருக்கும். வேறுபாடு வந்து காண மாட்டான். அன்பு கொள்வதில் வேறுபாடு காட்டவே மாட்டாங்க. அவனுடைய கர்மம் அவனுக்கு தான் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நாம அதை வந்து சொல்லி நம்ம வந்து அவர்களை நம்ம துன்புறுத்தக்கூடாது, அவர்களை அவமானப்படுத்தக்கூடாது. இதெல்லாமே அந்த பக்தனுக்கு தெரியும். அதனால எல்லோரையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம். நெக்ஸ்ட் 12வது வந்து பக்தி சுப்பீரியர் டு இம்பர்சனலிசம். அதாவது வெறுமனே ஆற்றல் என்பதை விட ரூபம் மற்றும் ஆற்றல் கலந்த அந்த ஒரு பக்தியை தான் நம்ம வந்து மேன்மையாக சொல்கிறோம். And then Krishna directly takes charge of his devotees இல்லையா? அதாவது ஒருவர் பக்தி யோகத்துல திளைக்கும் பொழுது, எஸ் இது நம்ம ஒவ்வொருத்தர் அட்லீஸ்ட் நீங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு சிறு சிறு எக்ஸ்பீரியன்ஸ் இது வரைக்கும் கண்டிப்பா ஆயிருப்பீங்க. யூ ஆர் நாட் இன் வெரி வெரி early phase இல்லையா? இப்போ ஒரு 2 வருஷமா நீங்க இந்த பிரயாணத்தை போயிட்டே இருக்கீங்க. ஏதோதோ ஒரு சூழ்நிலையில வந்து நீங்க வந்து பகவானால ரட்சிக்கப்பட்டது எல்லாமே நீங்க கண்டிப்பா ரியலைசேஷன் நடந்திருக்கும். நடக்காத இருந்திருக்காது. நீங்க உணர்வதற்கான மார்க்கத்தையும் பகவான் கொடுத்திருப்பார். நான் இருக்கேன் உங்களோட அப்படிங்கிறது வந்து உணர்வு உங்களுக்கு கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும். சிறிய விஷயமா தான் இருக்கும். அந்த சிறிய விஷயத்திலயுமே வந்து பகவான் நமக்கு நிறையவே படிப்பினையே கொடுத்திருப்பார் இல்லையா? கிருஷ்ணா ரெக்கமெண்ட்ஸ் பியோர் பக்தி, yet he presents simpler form of bhakti to accommodate everyone இல்லையா? 8-12 வரைக்கும். அதாவது அனன்ய பக்தி, இப்ப நான் சொன்ன மாதிரி சாதன பக்தியில முடியலன்னா நிஷ்காமம், அதாவது சகாமம், நிஷ்காமம். அடுத்து வந்து
நம்ம ஞானம் முடியலையா, தியானம் எதுவுமே முடியலையா, நீ வேலை செய், பக்தியை பற்றி யோசிக்காத, வேலை செய், பலன்களை எதிர்பார்க்காமல் வேலை செய், அதெல்லாம் அர்ப்பணித்து விடு, அவ்வளவுதான். சோ அது செய்தால் கூட நம்ம வந்து பலன்களை எதிர்பார்க்காமல் துறந்தாலே நம்ம ஒரு ஒரு உன்னத நிலை அடையறதுக்கான மார்க்கம் என்பது நமக்கு கிடைக்கும். Pure devotees have divine qualities that make them extremely dear to Krishna. அதாவது உத்தமமான பக்தர்கள் தெய்வீகமான இயல்புகளை கண்டிப்பாக அடைகிறார்கள். சோ அப்போ பகவான் அவர்களில் இருக்கின்றார், நான் அவர் என்னில் இருக்கிறார்கள், நான் அவர்களில் இருக்கிறேன், அவன் எனக்கு பிரியமானவன், அவனுக்கு நான் பிரியமானவன். இப்படி எல்லாமே இந்த 13வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் நாம அந்த 12வது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, குட் குவாலிட்டிஸ் பத்தி. அடுத்து 13வது அத்தியாயம் என்னது, குணத்ரய விபாக யோகம் இல்லையா. 13வது அத்தியாயம் ஆல் குட் குவாலிட்டிஸ் ஆர் meant to develop unalloyed bhaktis இல்லையா. அதாவது கலங்கமற்ற பக்தியை ஏற்படுத்துவதற்கு தான் இந்த நல்ல இயல்புகள் எல்லாம் அமைய பெற வேண்டும். அது ஒருவருடைய வாழ்க்கையினுடைய உண்மையான இலக்கு எதுவோ அதை அடைவதற்கான மார்க்கத்தை அது வழங்குகிறது. Only a devotee of Krishna can properly understand the subjects இல்லையா. 13வது அத்தியாயம் ரொம்ப இருக்கிறதுலே டஃப்பான அத்தியாயம். 13 குணத்திரை கிடையாது, கஷேத்திரஜ்ஞம் விபாக யோகம். பை மிஸ்டேக் சொல்லிட்டேன் நான். கஷேத்திரம் என்றால் என்ன, கஷேத்திரஜ்ஞன் என்றால் என்ன, அடுத்து இந்த பிரகிருதி இதனுடைய சம்பந்தம் பற்றி எல்லாம் நம்ம மூன்றத்தை பத்தி நம்ம படிக்கிறோம். 14 அதாவது uninterrupted bhakti is the method to transcend 3 modes. இதுதான் குணத்திரை விபாக யோகம். சோ இந்த 3 குணங்களை நாம கண்டிப்பாக வெல்ல வேண்டும், அதுக்கு பக்தி தான் மெயின் காரணம். அடுத்து புருஷோத்தம யோகம், எவ்வாறு நாம் பகவானிடத்தில் தாழ்பணிகின்றோம், அதாவது தற்பெருமை, நிர்மாம மோகான் சிதசங்க தோஷா இல்லையா, காமா. சோ அதாவது நமக்கு எதெல்லாம் நம்ம விடணும் அப்படிங்கறத பத்தியும் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. லார்ட் கிருஷ்ணா இஸ் த கோல் ஆஃப் ஆல் வேதாஸ் இல்லையா. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ. சோ ரொம்ப அழகான ஸ்லோகம். வேதவாத விருத்தி இல்லையா, அதாவது வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் எல்லாம் வல்ல இறைவன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாம படிச்சிருக்கோம். வேதங்கள் எல்லாம் அவரிடமிருந்துதான் தோன்றியது என்பதையும் படிக்கிறோம். நாம் அவரிடத்திலிருந்தே மறதியும் ஞாபக சக்தி எல்லாம் வருகிறது என்பது அந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங்ல நம்ம படிச்சிருக்கோம். ஒன் ஹூ நோஸ் கிருஷ்ணா எங்கேஜஸ் இன் ஹிஸ் பக்தி இல்லையா, யார் ஒருவர் கிருஷ்ணரை உணர்கின்றாரோ அவருடைய பக்தி தொண்டில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இது புருஷோத்தம யோகத்துல நம்ம பாக்குறது. அடுத்து 16வது அத்தியாயம், அதாவது தெய்வ அசுர சம்பந்த விபாக யோகம். So aversion to the principles of understanding Supreme Lord is the cause of degradation which leads to demonic life இல்லையா. அதாவது அசுர இயல்புகள் நம்மள வாழ்க்கையினுடைய கீழான ஒரு நிலைக்கு நம்மள தள்ளிவிடும். சோ அதனால நம்ம இறுதியில அசுர வாழ்க்கையை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளிவிடும் என்பதை பற்றி எடுத்துரைக்கிறது. அதனால பக்தி என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. 17வது அத்தியாயத்துல என்ன படிக்கிறோம் நம்ம, one's activities can be free from influence of material modes by dedicating them for the pleasure of Supreme இல்லையா. one's activities ஒருவருடைய செயல் அவனுடைய இருப்பை தூய்மைப்படுத்தி இல்லையா, மேலும் இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் பிறவாத ஒரு நிலையை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. எப்பொழுது என்றால் அதாவது பகவானுக்கு அதாவது பேரானந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களில் ஒருவன் ஈடுபட்டான் என்றார். சோ பகவானுக்கு எப்படி பேரானந்தம் ஏற்படும், நாம செய்யக்கூடிய பக்தி சேவை கொண்டுதான் இல்லையா. ஒரு டெம்பிள்ல நம்ம சென்று அதாவது அங்கே சுத்தம் படுத்துறது, பாத்திரம் கழுவுறது, இதெல்லாம் இதெல்லாம் நமக்கு இந்த சிறு செயல். உட்கார்ந்து ப்ரீச்சிங் பண்றது கிரேட் கிடையாது. தட் இஸ் நாட் த ஒன்லி சர்வீஸ். சர்வீஸ்ன்றது வெறுமனே சொல்லி கொடுக்கறது மாத்திரம் கிடையாது. ஈவன் பர்ஃபார்மிங் த டியூட்டிஸ், அதாவது பர்ஃபார்மிங் த மினிமல் டியூட்டிஸ் இன் த டெம்பிள் இல்லையா. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் ஒரு சேவை. ஹரே கிருஷ்ணா, பேக்ரவுண்ட் நாய்ஸ். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம எந்த ஒரு செயலுமே பகவானுக்கு சம்பந்தப்பட்டது அனைத்துமே பக்தி சேவை தான். சோ வெறுமனே ஏட்டுக்கல்வியில இருந்து நம்ம அதை உணர்ந்து எடுத்து சொல்றது மட்டும்தான் கிடையாது பக்தி சேவை. ரீச் பண்றது மட்டும்தான் பக்தி சேவை கிடையாது. கேட்டலும் பக்தி சேவை இல்லையா, பாடுதலும் பக்தி சேவை. சோ ஒவ்வொன்றுமே, ஒரு மிருதங்கம் வாசிக்கிறது, ஒரு கரட்டால் போடுறது இல்லையா,
பகவானுக்கு மாலை தொடுத்து கொடுக்கறது, அலங்காரம் செய்யறது, விளக்கு ஏற்றுவது இல்லையா, துடைப்பது, பாத்திரம் இது பண்றது, இது எல்லாம் கூட வந்து பகவானுக்கு திருத்தொண்டுதான். இதுதான் திருத்தொண்டுன்னு கிடையாது. நம்முடைய கடமையை வந்து பலனை எதிர்பார்க்காமல் பலன்களை அவர் பாதங்களில் சமர்ப்பித்து செய்வதும் வந்து பக்தி தொண்டுதான். அவரை எண்ணிக்கொண்டு நாம் மாற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து பக்தி தொண்டுதான். இப்போ நம்ம 18வது சாப்டர்ல என்ன படிக்கிறோம் அப்படிங்கறத பத்தி, சுப்ரீம் இன்ஸ்ட்ரக்ஷன் ஆன் மொராலிட்டி, கிவ் அப் ஆல் அதர் ப்ராசஸ், சர்வதர்மா பரித்யஜ்ஞா மாம் ஏக்கம் சரணம் ரஜா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்லியிருக்காரு. அனைத்து தர்மங்களையும் என் பாதங்களில் சமர்ப்பித்து இல்லையா எழுந்து போரிடுவாயாக அர்ஜுனா அப்படின்னு தான் பகவான் சொன்னார் இல்லையா. சோ அனைத்து தர்மங்கள், நீ வந்து வர்ணாசிரம தர்மத்தை ஃபாலோ பண்ணுவியா, கர்மயோகத்தை ஃபாலோ பண்ணுவியா, பக்தி அதாவது ஞானத்தை ஃபாலோ பண்ணுவியா, தியானத்தை ஃபாலோ பண்ணுவியா, எது ஃபாலோ பண்ணாலும் பரவாயில்ல, நீ அனைத்தையுமே விடுத்து என் பாதங்களில் சரணடை அப்படின்னு சொல்றார் பகவான். சோ அவ்வாறு சரணடையறதுக்கு நமக்கு என்ன இருக்கும்? பேசிக்கலி பக்தி வேண்டும் இல்லையா, சம்பந்தம் வேண்டும், நம்பிக்கை என்பது இருக்க வேண்டும். முதலில் எல்லாம் வல்ல இறைவன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்பதான் நமக்கு அந்த சர்வதர்மம் பரித்யஜ்ஞை செய்ய முடியும். நம்மளே நாம அவரிடத்தில் சரணாகதி அடைவதற்கு வந்து 6 விதமான சரணாகதி என்பதற்கு 6 நிலைகள் உண்டு இல்லையா. எதெல்லாம் பக்தி தொண்டுக்கு, இறைவனுடைய பக்தி தொண்டுக்கு வந்து அனுகூலமாக, அனுகூலேச்ச சங்கல்ப பிரதிகூலேச்ச வர்ஜிதம் இல்லையா, எதெல்லாம் நம்ம வந்து பகவானுடைய திருத்தொன்றுக்கு வந்து ஃபேவரபிளா இருக்கோ, அதாவது அனுகூலமாக இருக்கின்றதோ அதையெல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யணும். எதெல்லாம் அனுகூலமற்றதோ அதை நாம தவிர்த்து விடுவது என்பது மிக மிக முக்கியமானது. எல்லாம் வல்ல இறைவன் நம்மளை ரட்சிப்பதற்கு இங்க இருக்கிறார் என்ற அந்த உணர்வு வந்து நம்ம மனதுல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவரை தவிர நம்மளை ரட்சிக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்தில் யாரும் இல்லை என்பதையும் உணர்ந்து அறிய வேண்டும் இல்லையா. மற்றும் வந்து நம்ம ஹியூமிலியேஷன் இல்லையா, அதாவது நம்ம வந்து நம்மளை யாராவது வந்து அவமானப்படுத்திட்டால் கூட நம்ம அதை வந்து அவமானமாக கருதக்கூடாது இல்லையா. ஹியூமிலியேஷன் இஸ் வெரி வெரி கருமித்தனமான ஒரு நிலை இருந்தாலும் கூட நம்ம வந்து we have to accept and move forward. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து எஸ் பகவான் நமக்கு இதை கொடுத்துருக்கார், இதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் இருக்கணும். ஒருத்தர் நம்மளை மதிக்கிறாங்க, ஒருத்தர் நம்மளை மதிக்கல, இழிவுபடுத்துறாங்க, அந்த வேறுபாடை எல்லாம் காண முடியாத அத்தகைய நிலை, எதையுமே பகவானுக்கு என்று எண்ணிக்கொண்டு ஆற்றக்கூடிய அத்தகைய மனப்பக்குவம், இப்படி இது இந்த மாதிரியான மனப்பக்குவங்கள் இருந்தால்தான் நாம வந்து பகவானுடைய திருப்பாதங்களை வந்து சரணாகதி அடைந்திருக்கின்றோம் என்று பொருள். எது வரைக்கும் நம்ம கிட்ட அந்த பண்புகள் இல்லையோ, அந்த பண்புகள் இல்லாத வரைக்கும் நாம் முழுமையாக பகவானிடத்தில் சரணாகதி அடையவில்லை என்பது பொருள். இதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். நாளைக்கு நம்ம 6 மணிக்கு we will start with the class. First we'll go with the slokas 1 to 12 நாளைக்கு பண்ணலாம் நம்ம. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருபசிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण।